सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्राधिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्य कवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दली काहमाक्ष्याः करुणाकटाक्षदघधी काहमायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे। सर्वदा सर्वदास्माकं सन्निधिः सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाक्षदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं। निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाहल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं कोनयाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम्। आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले। हैहि मे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहाख्यान्तं भरतादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमनिधेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायं
अतिसुन्दरमन्दहासं वाहतालयेश मनीषं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றீத்தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயனாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹு நிலைச்சுவர் வைத்து கண்புதூண் நாட்டே உருகோமம் மேய்ந்து ஒன்பது மாஷல் தாஹானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ உமாமகேஸ்வராபியாம் நமஹ குருபவனபுரேஷாய நமஹ சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ வாக்தேவ்யை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகை கலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண பக்துஷ்ச ஸ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்தலிகல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே அத்யவர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஸ்ச ஸ்ரீஹரயே நமஹ ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் இன்று மகா பிரதோஷ புண்ணியகாலம். பிரதோஷ காலத்தில் நம்மால் விதிவத்தா எல்லாரும் பிரதோஷ விரதத்தையோ பிரதோஷ பூஜையையோ அனுஷ்டானம் பண்ண முடியல. இருந்தாலும் சிவஸ்மரணமும் சிவநாம கீர்த்தனமும் அவசியம் எல்லாரும் செய்யணும். எல்லாருக்கும் ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது. எல்லாரும் அடியன் சொல்லக்கூடிய சமயத்தில் நீங்களும் அவாவாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்தே இந்த அருணாச்சல நாமாவை ஸ்மரணம் பண்ணி சிவஸ்மரணத்தோடு இன்று உபன்யாசத்தை ஆரம்பிப்போம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல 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 அருணாச்சல சிவ
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ நம சிவகாம்யை ஜெகதம்பிகே. பூர்வ சரித்திரத்துல வரதாழ்வார் பரம ஏக்கத்தோட அண்ணா எப்படியாவது அழைச்சின்னு வரணும்னு கிளம்பி போன பொழுது பரதன் மூலமா தன்னுடைய தகப்பனார் தன் பிரிவு தாங்க முடியாமல் புண்ணியலோகம் போய் சேர்ந்துட்டார் என்ற செய்திகை சுவாமி கேட்டு தெரிஞ்சுண்டு ரொம்ப வருத்தப்பட்டு இங்குது பின்னாக்கத்தால் அப்பாவுக்கு பிண்ட பிரதானங்கள்லாம் பண்ணி பரதனுக்கு சாந்தி சொல்லி சமாதானம் பண்ணாள். அப்புறம் பரதனுக்கும் ராமருக்கும் நடக்கக்கூடிய சம்பாதத்தை பல ரவுண்ட்ஸ் தான் நேற்றைய தினம் பூர்த்தியில் பார்த்தோம். கடைசியில் நான் சிம்மாசனத்தில் அமரமாட்டேன்னு பரதன் தீர்மானமாக இருக்கிறத பார்த்த உடனே பாதுகையை கொடுத்தாள். பாதுகையை கொடுக்கணும்னு கேட்டார் பரதன். பாதுகையை கொடுத்தாள் சுவாமி. அந்த பாதுகையை சிரஸ் மேலே தரித்து யானை மேலே வச்சு ஊர்வலமாக அழைச்சி பகவானை பிரதட்சிணம் பண்ணி மேலதாள வாத்திய கோஷங்களோட பரத்வாஜ ஆசிரமம் போய் அங்கேருந்து நந்தி கிராமத்தில் போய் சிம்மாசனத்தில் ஸ்தாபனம் பண்ணி பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு தானே நித்தியம் அபிஷேகம் பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, நைவேத்தியம், கல்பூரம், புஷ்பாஞ்சலி, பிரதட்சிணம், நமஸ்காரம், எல்லா விதமான உபச்சாரங்களையும் தானே நித்தியம் பண்ணி வந்தாராம் பரதன். 14 வருஷம் பண்ணியிருக்கார். ஒரு நாள் கொஞ்சம் முன்ன பின்ன போச்சுன்னு கிடையாது. புராணத்தில் தான் இந்த மாதிரி நினச்சி பார்க்க முடியும். நம்ம காலத்தில் மகாபிரிவா அந்த மாதிரி சந்திரமூடீஸ்வர பூஜையை ஒரு நாள் கொஞ்சம் கூட குறைக்காமல் அப்படி அவன் பூஜை பண்ணுறது அப்படி தான் பண்ணிருக்காள். நீ மட்டும் அப்படி தான் நடந்து வருது. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். சாதாரண மனுஷால் நம்ம மாதிரி இருக்கிறவா நினச்சி பார்க்கறது கூட கஷ்டம். பாதுகேத்வபிசிச்சாத நந்திகிராமே வசத்ததா சவாலவ்யஜனம் சத்ரம் தாரயாமாசஸ்வயம். தானே ஸ்வயமா சத்திரம் சாமரம் விசிறி இந்த உபச்சாரங்கள்லாம் சமர்ப்பணம் பண்ணாள் அப்படின்னு இருக்கு. பரதனுக்கு எல்லா விதமான செல்வாக்கும் இருந்தது. யாராவது நல்ல ஒரு வேதவித்தை கூப்பிட்டு நீங்கள் தினமும் பூஜை பண்ணுங்கோ பாதுகைக்கு உங்களுக்கு மாதம் மாதம் ஏதாவது நான் காணிக்கையாக சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி பண்ணதை கீழே ஒரு நாள் சொன்னேன், பகவதாராதனங்கிறது இட் ஷுட் நாட் பி அவுட் சோர்ஸ்ட். நாமே நம்ம கையால் பண்ணணும். பர்சனல் இன்வால்மெண்ட்டுகள் தான் பக்திக்கு ரொம்ப முக்கியமான அம்சம் அப்படின்னு கீழே ஒரு நாள் வேறு ஒரு கான்டெக்ஸ்டில் சொன்னேன். அதுக்கு இதெல்லாம் தான் பிரமாணம். பரதன் தானே இருந்து பாதுகைக்கு அபிஷேகம் பண்ணி தானே அர்ச்சனை பண்ணி தானே நித்தியம் ஆராதனை பண்ணிட்டுருக்காள். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 14 வருஷம் இத்தனை காரியங்களுக்கு நடுவில் பாதுகா ஆராதனத்தில் எந்த விதமான குறையும் வராமல் செஞ்சுருக்காள். இந்த பகவானுடைய பாதுகை இவருக்கு கிடைச்சதுன்னா அதுக்கு என்ன காரணம்? நேரடியாக காரணத்தை ஒன்றும் வால்மீகி சொன்னதாக தெரியலை. ஆனால் நேற்றுக்கு பார்த்த சில ஸ்லோகங்கள், ஸ்லோகத்துக்கு நேர் அர்த்தம் மாத்திரம் நேற்றுக்கு சொல்லிட்டு வந்துட்டேன். 4 ஸ்லோகங்கள் நமேஷாந்திர்ப விசதி நமேஷாந்திர் பவிசதின்னு முடியறது. அந்த ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு விதமான ஸ்வர்க்கத்துக்கு துல்லியமாக சொல்வார். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் 4 விதமான மோட்சங்கள் சொல்கிறார். அதில் சாலோக்கியம், பகவான் இருக்கக்கூடிய லோகத்தில் போய் சேரக்கூடியது சாலோக்கிய முக்தி. அப்புறம் அதை விட இன்னொருபடி வசத்தி அவனுக்கு கிட்டக்க போய் சாமீப்ய முக்தி. அதை விட இன்னும் கிட்டக்க அவனை போலவே ரூபமடைஞ்சு சாரூப்ய முக்தி, அவன்கிட்டயே போய் சேரக்கூடிய சாயுஜ்ய முக்தி. இந்த 4 விதமான மோட்சங்களும் ஒவ்வொரு ஸ்லோகத்தில் ஒவ்வொரு மோட்சத்தை இண்டிகேட் பண்ணிருக்கான்னு வியாக்கியானங்கள்லாம் சொல்லியிருக்காள். யாவன்ன ராமம் பஷ்யாமி லக்ஷ்மணம் வா மகாபலம்
வைதேகீம் வா மகாபாகாம் நமே சாந்திர் பவிஷ்யதி. ராமனையோ லக்ஷ்மணனையோ சீதையோ பார்க்காமல் இருக்கிற முட்டும் எனக்கு சாந்தி ஏற்படாது, அப்படி கண்ணு கண்ணீருமா கதறிட்டு போனாலோன்னு பார்க்கிறோம்னா பகவான் இருக்கக்கூடிய இடத்துலயே இருந்தா தானே அவனை பார்க்க முடியும். லுக்குங்கிற தாதுவுக்கு இங்கிலீஷ் லுக் தான் அர்த்தம், பார்க்கறதுன்னு அர்த்தம். எதை பார்க்க முடியுமோ அதுக்கு தான் லோகம்னு பேர். அதனால்தான் தமிழ்லையும் லோகத்துக்கு பார்னு ஒரு பேர் வந்துடுச்சு. ராமனையும் லக்ஷ்மணியும் சீதையும் பார்த்தாலுடைய எனக்கு சாந்தி ஏற்படாதுன்னு சொல்கிற போது சாலோக்கிய முக்தியை சொன்னேன். அப்புறம் கிட்டக்க போனாதான் முகத்துடைய காந்தி நன்னா தெரியறது, அது சாமீப்ய முக்தி. யாவன்ன சந்திர சங்காசம் திரக்ஷாமி சுபமானம் பிராதுபூபத்மபலாசாட்சம் நமே சாந்திர் பவிஷ்யதி. அப்படி தாமரைக போல இருக்கக்கூடிய ராமனுடைய முகத்தை பார்த்தாலுடைய எனக்கு சாந்தி ஏற்படாது அப்படின்னு சொல்கிற பொழுது அது சாமீப்ய முக்தியை சொல்லித்து. அப்புறமா அப்படியே யாவன்ன ராஜ்யே ராஜ்யார்கா, ராமனுடைய சரணத்தை போய் நான் கெட்டியாக பிடிச்சிருந்தாலுடைய எனக்கு சாந்தி ஏற்படாது. யாவன்ன சரணௌ பிராதுஹு பார்த்திவ வியஞ்சனான்வித்தௌ பிரக்ரஹிஷ்யாமி சிரசா நமே சாந்தி பவிஷ்யதி. அவனுடைய திருவடியை என்னுடைய தலையால் நான் தரிச்சாலுமே எனக்கு சாந்தி ஏற்படாது. சுவாமியும் நீலமேக சாமணன், பரதனும் நீலமேக சாமணன், இப்போ ரெண்டு பேருமே துறவர தர்மத்தை அனுஷ்டிச்சுருக்கா, மரபு எதிர்த்து ஜடை பூண்டு. அதனால் சுவாமியை போய் சேவிக்கக்கூடிய சமயத்தில் ரெண்டு பேரும் வாரி அணித்து கொள்ளக்கூடிய சமயத்தில் யார் ராமன் யார் பரதன் தெரியாதபடி சாரூப்யம் வந்து விட்டாங்க. நாலாவது சாயுஜ்யம்ங்கிறது பரதனை பொறுத்த அளவில், ராமன் வந்து பட்டாபிஷேகம் பண்ணிட்டு ராஜ்ய பரிபாலனம் பண்ணுறது தான் அதான் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறது தான் சாயுஜ்யம். அதை நாலாவது ஸ்லோகத்தில் யாவன்ன ராஜ்யே ராஜ்யார்கா பிதிருபைதா மகேஸ்திதா அபிஷேக ஜலக்வின்னஹா நமே சாந்திர் பவிஷ்யதி. இப்படி நாலு விதமான மோட்சங்களுக்கும் மேலே பகவானுடைய பாதுக போரும்னு வந்ததுனால்தான், பாதுகைக்கு மேலே ஒன்றும் இல்லைன்னு அப்படி ஒரு தீவிரமான பக்தியோடு இருந்ததுனால்தான் அந்த பாதுகா பிரசாதமானது பரதனுக்கு கிடைச்சிது. இந்த சம்பூராமாயணத்தில் காளிதாசன் ரொம்ப அழகாக சொன்னார், ரொம்ப கெட்டிகாரன் பரதன் அப்படின்னா. இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் இ நியூ விச் சைட் ஆஃப் த பிரெட் வாஸ் பட்டர்டு. சாதாரணமாக எல்லாரும் என்ன நினைப்பா, ராஜ்யம் கிடச்சதுதான் பெரிய பாக்கியம், அதுவும் வலுவில் வந்திருக்கு, இவர் ஒன்றும் பிரயத்னம் பண்ணல, அம்மா வரம் கேட்டிருக்கா, அப்பா வரம் கொடுத்துருக்கார், வந்து இவர் மாற்ற பட்டாபிஷேகம் பண்ணிட்டா ஏன் பண்ணிட்டேன்னு யாரும் கேட்க போகிறதில்லை. ஆனால் பட்டாபிஷேகம் பண்ணிட்டா ஒரே ஒரு மகுட்டம் தான் தலையில் வரும். பாதுகையை கிரகிச்சதுனால என்ன எடுத்து ரெண்டு மகுட்டம் வந்து கொடுத்து தலையில் என்ன ரெண்டு பாதுகையும் தூக்கி சிரசு மேலே வச்சுருந்தாலும் அந்த ஒவ்வொரு பாதுகைக்கும் மேலே ஒரு குமிழ் இருக்குது, அது மகுட்ட மாட்டமாக இருக்குது. அந்த ரெண்டு மகுட்டங்கள் தலையை தரிக்கும்படியான பாக்கியம் கிடைக்கும்னு சொல்கிறது. அதனால்தான் ஒரு மகுட்டமாக இருக்கக்கூடிய பட்டாபிஷேகம் வேண்டாம், இந்த பாதுகா பட்டாபிஷேகத்தால் பாதுகையை தூக்கி சிரஸில் தரிக்கிறதுனால ரெண்டு மகுட்டம் கிடைக்கும்னு இதை தேர்ந்தெடுத்து விட்டார்னு ரொம்ப சமத்காரமாக சொல்லியிருக்கார் காளிதாசன். பரதஸ்ததனு பிரார்த்திய லேபேலாஹவிதம் வரஹா காக்குத்ஸ்தபாதுகாகாரம் மகார்கம் முகுடத்வயம். லாபம் எந்த பக்கத்தில் இருக்குன்னு தெரியும், அதனால்தான் ரெண்டு மகுடங்களோடு இருக்கக்கூடிய ராமனுடைய பாதுகையை கிரகிச்சு விட்டார்னு சொன்னேன். இங்கே வந்து பாதுகா பட்டாபிஷேகம் பண்ணி பாதுகா ராஜ்யம் பிரவர்த்திக்கும்படியாக செஞ்சிருக்க இந்த பாதுகையுடைய பிரபாவத்தை ஒரு 1000 ஸ்லோகங்கள் ஒரே ராத்திரியில் கவனம் பண்ணார் மகாத்மா சுவாமி தேசிகன். ரெண்டு கட்டையில 1000 தொடை போட்டுட்டாரேன்னு சொல்லுவார். ரெண்டு கட்டை தானே பாதுக்க, ஒரு ராத்திரியை நினைச்சு பார்க்க முடியுமா? அனன்ய சாத்தியம், இது வேற ஒருத்தர் நினைச்சு பார்க்க முடியாது. அவர் பகவானுடைய கண்டாவதாரமாக இருந்ததுனால அவருக்கு அப்படி அத்தியுதமான ஒரு அனுகிரகம் அந்த பாதுகாதேவியுடைய பிரபாவத்தை 1000 ஸ்லோகங்கள் சொல்லிருக்க. இப்போ நமக்கு ராமாயணம் தான் உபன்யாசம், பாதுகா சகஸ்திர உபன்யாசம் இல்லை. இருந்தாலும் ஒரு சில ஸ்லோகங்கள் அந்த ஸ்லோகங்களுடைய ரசத்தை ஜனங்கள் எல்லாரும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக ஷேர் பண்ணிக்கிறது. சந்த ஸ்ரீரங்க பிருத்வீஷ சரணத்ராணசேகராக ஜெயந்தி. பகவானுடைய சரணத்தில் ரட்சிக்கக்கூடிய பாதுகையை சிரஸ்ல தரிச்சிருக்க சில மகான்கள் எல்லாம். அதனால
அவளுக்கு எப்போதும் ஜெயம் ஏற்படுதுன ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜ ரேணவகா. அவளுடைய பாததூளியே உலகத்தை முழுக்க ரட்சிக்கக்கூடியதாக இருக்கு. இப்பேற்பட்ட பெருமைக்கு என்ன காரணம்னா எப்போதும் பகவானுடைய திருவடியையே சிரஸில் தரிச்சுருக்க. அந்த பரதனுக்கு தான் முதல் நமஸ்காரம் பண்ணணும்னு ரெண்டாவது இப்போ நான் சொன்னது முதல் ஸ்லோகம் பாதுகாசகத்தை. ரெண்டாவது ஸ்லோகத்தில் பரதனுக்கு நமஸ்காரம் பண்ணேன். பரதன்னு ஒரு மகாத்மா தோழலேனா இந்த பாதுகையுடைய பிரபாவம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்குமா? பரதாய பரம் நமோஸ்து தஸ்மி பிரதமோதாஹரணாய பக்தி பாஜாம் எதுபக்யமசேஷத பிருத்திவ்யாம் பிரதிதோ ராகவ பாதுகா பிரபாவஹா. இந்த பாதுகையுடைய பிரபாவத்தை எழுதணும்னா ஏழு சமுத்திரங்களும் சேர்ந்து மையா இருந்து அதே மாதிரி ஆயிரம் தலை ரெண்டாயிரம் நாக்கு கொண்ட ஆதிசேஷனே சொல்லக்கூடிய வக்தாவாக இருந்தா ஆகாசம் முழுக்க எழுதக்கூடிய காகிதமாக இருந்தா ஒரு கால் பாதுகையுள் பிரபாவத்தை சொல்ல முடியுமோ என்னமோ அது கூட தீர்மானமாக சொல்ல தெரியல எனக்கு. நிசேஷமம் பரதலம் எதி பத்ரிகா சியாத்து சப்தாக்னவீயதி சமேத்யமசீ பவித்ரி வக்தசிரவதனப்புருஷஸ்வயம் சேது திக்கேதரங்கபதி பாதுகையோ பிரபாவா. சுவாமி பாதுகையை போட்டுந்த பாதுகையை கைட்டு கொடுத்தாளா இல்லை பரதன் பாதுகை எடுத்துன்னு போனானா? இது ஒரு சர்ச்சை, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சர்ச்சை. நமக்கு அந்த சர்ச்சை தேவையில்லை. மொத்தத்தில் பாதுகையை பரதன் வாங்கிட்டு வந்துவிட்டான். அதுக்கப்புறம் வருங்காலோடு தான் நடந்து போயிருக்காள். காட்டில் 14 வருஷம் சஞ்சாரம் பண்ணது முழுக்க வருங்காலோடு தான் கிளம்பி நடந்து போயிருக்காள். இந்த பாதுகையை பெற்றுக்கொண்டு பரதன் திருப்தியாக வந்தானே, எதனால் திருப்தி அடைஞ்சான் தெரியுமா? பாதாவணி பிரபவதோ ஜகதாம் திரையாணாம் ராகமாதபித்வமதிகா நியதம் பிரபாவாத் யத்வாம். ராமனை விட பாதுகாதேவி உனக்கு தான் பிரபாவம் ஜாஸ்தி இருக்காள் சுவாமி தேசிகன். இல்லைனா ராமனையே அழைச்சிட்டு வரணும்னு தீர்மானத்தோடு போன பரதன் நமக்கு பாதுகா கிடைச்சா போகிறோம், ராமன் வந்தா என்ன, வராமல் போனாலும் பரவாயில்லேன்னு திரும்பி வர முடியுமா? இப்படி பாதுகையை மாத்திரம் ஜெயிச்சுன்னு வந்ததுனாலேயே ராமனை விட நீ தான் ரொம்ப பெரியவள்னு தீர்மானம் எடுத்து பாதாபனி பிரபவதோ ஜகதாம் திரையாணாம் ராமாதபித்வமதிகம் நியதம் பிரபாவாத். ராமனை விட்டுட்டு உன்னை கிரகிச்சுண்டு வந்தாளே, பிரத்யாயணம் பிரதிபணம் பவதி பவித்ரிகி யத்வாம் விதாய பரத மணிபாதரக்ஷே பிரத்யாயணம் பிரதிபணம் பவதி பவித்ரிகி. சதே பஞ்சாசத்னு ஒரு நியாயம், 100ல் 50 அடக்கம். 100 ரூபா ஒத்தன்ட்டு இருக்குன்னா அப்புறம் 50 ரூபா இருக்கான்னு கேட்க முடியுமோ? அது இருக்குன்னு தானே அர்த்தம். எம்ஏ பாஸ் பண்ணிட்டான்னா பிஏ பாஸ் பண்ணிருக்கான்னு சொல்ல வேண்டிய அவசியம் உண்டோ? அந்த மாதிரி இந்த பாதுகையை கிரீச்சின்னு வந்துவிட்டாள்னா ராமனுடைய பிரபாவம் இதுக்குள்ளே அடங்கி போயிடுத்து, அந்தர்கதமாக போயிடுத்து. மஞ்சே நியுஜ பவதி மணிபாதரக்ஷே பாஹர்ஷ்ணிகிரகஸ்ய பரதஸ்ய நிவர்த்தனார்த்தம் ரத்னாகரம் சபதி கோஷ்பதகன் விஜிக்யே ராஹமஹாக்ஷணேன ரஜனீச்சரராஜதானிஹி. பாஹர்ஷ்ணிகிரகன், பாஹர்ஷ்ணிகிரகன்னு ஒரு பதம், அதாவது பின்னாடி வந்து காலை பிடிச்சி எழுத்துட்டான், காரியத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டான். இங்கிலீஷில் 5th காலமிஸ்ட்னு சொல்கிறவங்க உள்ளிருந்தபடியே துரோகம் பண்ணுறான். இது வந்து நிந்தாஸ்துதியாக எடுத்துக்கணும். பரதனை போய் பாஷ்ண கிரகம்னு சொல்லிவிட்டாரே சுவாமி தேசிகன், உடனே பரதனை குறையாக சொல்லிவிட்டாருன்னு நினைக்கப்படாது. சுவாமி ராவண வதத்துக்காக அவதாரம் பண்ணி வந்திருக்க. இந்த பரதனும் வந்து ஒரே அடம்பிடிக்கிறான், நீங்கள் திரும்பி வரணும் அயோத்திக்கிங்கிறான். ராமன் மேலே இருக்கக்கூடிய அத்தியந்த பக்தியாக சொல்கிறாங்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் இங்கே டிவைன் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்குற போது ராவண வதம் நடக்காமல் போயிடுமே, சுவாமி திரும்பி அயோத்திக்கு வந்துட்டா
பிதாவுக்கு கொடுத்த வாக்கு பரிபாலனம் பண்ணாரா இல்லையா, அது முக்கிய பட்சமா குணபட்சமா அந்த சர்ச்சைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ராவணவதம் நடக்காம போயிடுமே. அதனால ராவணவதத்துக்கு தடையா இருக்கான் இன்டைரக்டா. நீங்க திரும்பி அயோத்திக்கு வரணும்னு சொன்னதுனால ராவண வதத்துக்கு தடையா இருக்கிறதுனால, அவதார காரியத்துக்கு தடையா இருக்கிறதுனால தான் பார்ஷ்ணி கிரகம்னு சொன்னார். அப்ப அவனை திருப்தி பண்ணுறதுக்காக, அம்மா பாதுகே உன்னை கொடுத்தனுச்சாள், உன்னை கொடுத்த அப்புறம்தான் சமுத்திரத்தை தரணம் பண்ணி ராவணனை வதம் பண்ண. ரத்னாகரம், ரத்னாகரம் சமுத்திரத்துக்கு பேர், எத்தனை ரத்னங்கள் எடுத்தாலும் திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்கணும். ஆகரகா ஆகரகானா சுரங்கம், ரத்னானாம் ஆகரகா ரத்னாகரகா, அது சுரங்க மட்டுமா நிறைய ரத்னங்களை கொடுத்துட்டே இருக்கு. அந்த சமுத்திரத்தை கோஷ்பதமா பண்ணி விட்டாளாம். ரத்னாகரம் சபதி கோஷ்பதகன் விஜிக்யே, கோஷ்பதங்கிறது ரொம்ப ரொம்ப ரசமான ஒரு பதம். பாகவதத்திலேயே நிறைய வரும், ராமாயணத்திலையும் வருது, தியான ஸ்லோகத்திலேயே வருது. ராமாயணத்துல தியான ஸ்லோகத்துல வருதுன்னு சொல்றேளே, நான் ஸ்லோகத்தை சொன்னா எல்லாருக்கும் ஒன்னே தெரியும், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம் தான். இந்த வீட்டு பக்கத்துல ஏதோ செமெண்ட் எல்லாம் ஒன்றும் போடல, மண் பூமியா இருந்ததுன்னு வச்சுக்கோம், ஒரு மழை பெஞ்சு விடுத்து, கொஞ்சம் லேசா சொதசதன்னு இருக்கு மண். ஒரு பசுமாடானது கால் எடுத்து வச்ச உடனே அந்த கால் குழம்பு பட்டு ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு டிப்ரெஷன் ஏற்பட்டது. அதில் ஒரு 2 ounce 4 ounce ஜலம் தேங்கி இருந்தது. மாடுடைய சைஸ் ஓவரால் சைஸை பார்க்கும்போது கால் குழம்பு ரொம்ப சின்னது, கம்பேரிட்டிவ்லி மனுஷனுடைய காலுக்கு சர்ஃபஸ் ஏரியா ஜாஸ்தி. ஆனால் அந்த சின்னதாக இருக்கக்கூடிய குழம்பு 1 inch 1 inch அதில் எவ்வளோ ஜலம் தேங்கும்னு நினைக்கிறேன், 3-4 ounce தேங்கினா ஜாஸ்தி. அது கோஷ்பதம்னு பேர். அந்த கோஷ்பதத்தை தாண்டறதுக்கு யாராவது பிரயத்னம் பண்ணுவாளா? நாம தாண்டுறோங்கிற ஸ்மரணம் கூட இல்லாம தாண்டி வந்துருவோமே. அந்த மாதிரி ரத்னாகரமா இருக்கக்கூடிய சமுத்திரத்தை கோஷ்பதமாக்கி தாண்டி வந்தாளாம் சுவாமி. ரத்னாகரம் சபதி கோஷ்பதகன் விஜிக்யே ராமஹாட்சணேன, விரோதிகளா இருக்கக்கூடிய ராஜாக்கள் அவ்வளவு பேரையும் ஜெயிச்சு, ராவணனை ஜெயிச்சு, லங்கா ராஜ்யத்தை ஜெயிச்சு, ரத்னாகரம் சபதி கோஷ்பதகன் விஜிக்யே ராமஹாட்சணேன, நிசாச்சரர்களுடைய ராஜ்யத்தை ஜெயிச்ச. இவ்வளவுக்கும் காரணம் ஒன்னு பரதன்ட்டு கொடுத்து அனுப்பிச்சதுனால்தான் மேற்கொண்டு அவன் வந்து ப்ரெஷரைஸ் பண்ணாமல் இருந்தான். அவன் சுவாமி கிளம்பி போய் ராவணனை ஜெயிக்க முடிஞ்சதுன்னு ஒரு ஸ்லோகம் சொல்றேன். இது ராமாயணத்துடைய தியான ஸ்லோகத்தில் எங்க வருதுன்னு சொல்றேன். கோஷ்பதி கிருதவாராசிம் மசகீகிருத்த ராட்சசம் ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம், சமுத்திரத்தை கோஷ்பதமா பண்ணி ராட்சசர்களை எல்லாம் கொசுவாட்டுமா திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் கூட இல்லாமல் துவம்சம் பண்ண அந்த ஆஞ்சநேயனுக்கு, ராமாயணம் என்ற மகாமாலைக்கு நடுவில் மத்திய ரத்னமா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனுக்கு நமஸ்காரம்னு ஒரு ஸ்லோகம் தியான ஸ்லோகத்துல வருது. அதே பதம்தான் இங்க சுவாமி தேசிகனும், ரத்னாகரம் சபதி கோஷ்பதகன் விஜிக்யே ராமஹாட்சணேன. ஒரு க்ஷணத்துல நிசாச்சரனுடைய ராஜ்யத்தை முழுக்க ரஜனீச்சரராஜதானி, ராத்திரியில சஞ்சாரம் பண்ணதுனால ராட்சசாளுக்கெல்லாம் ரஜினிச்சரர்கள் பேரு. ரத்னாகரம் சபதி கோஷ்பதகன் விஜிக்யே ராமஹாட்சணேன ரஜனீச்சரராஜதானி பாதாவனித்வம் ஜகதா, நீ சாட்சாத் தயா சுரூபினியா இருக்கேன்னு நினைக்கிறேம்மா. உன்னை கொடுத்து அனுப்பிச்சுட்டார் வரதுன்ட்ட, அதுக்கப்புறம்தான் எத்வாம் விகாய உங்களை உன்னை கொடுத்து அனுப்பினப்பதுதான் அத்தனை விரோதிகளையும் நிக்கிற முன்ட்ட. பாதுக்க காலில் இருக்கிற மட்டும் காட்டுக்கு போனார் எடுத்த மாதிரி யாரையும் நிக்கிற முடியல. பாதுகையை அனுப்பிச்சுட்டார் வரதுன்ட்ட, அப்புறமா தான் அந்த நிகரகப்படலாம் ஆரம்பிக்கிறது. விராதனை வதம் பண்ணாள், கரதூஷணாதிகள்லாம் வதம் பண்ணாள், 14,000 மரக்கர்கள் நிக்கிற பண்ணாள், சூர்பணியுடைய அங்க விரூபகிறதுக்கு காரணமாக இருந்தாள், வாதியை வதம் பண்ணாள், எல்லா வதமும், அப்புறம் ராவண வதம் யுத்தம் பிரதானமான யுத்தம் எல்லாமே பாதுகை இல்லாத பொழுதுதான். அதனால நீ சாட்சா தயாதேவின்னு எனக்கு தோணுறது. பாதாவணி பிரபுதனானு அபராதவர்கானு சொடும் க்ஷமாத்வமசி மூர்த்திமதி தயேவ யத்வாம் விகாய நிகதாக பரிபந்தினஸ்தே தேஹவேன தாசரதினா
தசகண்ட முக்கியாக. உன்னை விட்ட பிறந்தானே பாக்கி எல்லாரையும் வதம் பண்ணாள், விரோதிகளை எல்லாம் வதம் பண்ண. நீ மாத்திரம் இருந்தா அவள் வதம் பண்ண விட்டுருக்க மாட்டேன். நீ உருவு தரிச்சிருக்கக்கூடிய தயாதேவிகை போல நூட்டாள் ஒரு ஸ்லோகத்துல. அது ரொம்ப ரசமான பிராசங்கள்லாம் இருக்கும். மகாகவியோனோ கவிதார்க்கிக்க சிம்மம் அவர். அதனால பிராசங்கிறது சம்ஸ்கிருதத்துல, தமிழ்ல அடுக்குமொழி, இங்கிலீஷ்ல அலிட்ரேஷன். ஒரு தா வந்தா அப்புறம் வரிசையா அந்த வரி முழுக்க தாவா இருக்கும். தேவே நதாசரதினா தசகண்ட முக்கியாக எத்வாம் விகாய நிகதாக பரிபந்தினஸ்தே. தேவே நதாசரதினா தசகண்ட முக்கியாக பாதாம்புஜாதி விகரிதாம் பரமஸ்ய பும்சா. உன்னோட உன்னை வந்து தலையில் தரிச்சுன்னு வந்தார் பரதன். அது இப்ப எப்படி இருந்தார் பரதன்? கங்காதிரூட சிரசகா கிரிஷஸ்ய காந்திம் துவாம் ஆதரேண வினிவேஷ்ய ஜடா கலாபே அங்கீசகார பரதா மணிபாதரிக்ஷே. கங்காதிரூட சிரச சிரசகா கிரிஷஸ்ய காந்திம். இன்னைக்கு விசேஷமாக பார்க்க வேண்டிய ஸ்லோகம். பரமேஸ்வர சம்பந்தம் இருக்கணும். பகவானுடைய சரணத்திலேருந்து ஏற்பட்ட கங்கையை தலையில் தரிச்சுட்டு கங்காதரனாக பிரகாசித்தாள் பரமேஸ்வரன். அந்த மாதிரி இந்த பகவானுடைய சரணத்திலேருந்து வந்த பாதுகையை தன் சிரஸில் தரிக்கிறபோது பரமேஸ்வருடைய காந்தியோடு பிரகாசித்தாளாம் பரத அழ்வார். பாதாம்புஜாத் விகலிதாம் பரமஸ்ய பும்சா துவாமாதரேண விநிவேஷ்ய ஜடா கலாபே அங்கீசகார பரதா மணிபாதரிக்ஷே கங்காதிரூட சிரசா கிரிஷஸ்ய காந்திம். அதில் இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அர்த்தம் துவனிக்கிறது. பரமேஸ்வரனுக்கு இந்த கங்கையை தரிச்சதுனால அவருக்காக வேண்டியது ஒன்றும் இல்லை, லோகங்களுக்கெல்லாம் க்ஷேமம் ஏற்படணும். கங்கை அப்படியே தேவலோகத்திலேருந்து விட்டால் அந்த வேகத்தை பூமாதேவி தாங்க மாட்டாள்ங்கிறதுனால வேகத்தை குறைச்சி பூமாதேவியில் அனுப்புறதுக்காக தரித்தார் தலையில. லோகக்ஷேமத்துக்காக தரித்தார். இதை அப்பை தீட்சிருவாள் ஒரு ஸ்லோகத்தில் பிரம்மதர்க்கஸ்தவத்தில் சொல்லிருக்க. கங்கை நாங்கள்லாம் ஸ்நானம் பண்ணோம்னா பாவனமாக இருக்கு, எங்கள் பாவத்தை போக்கி வைக்குங்கிறதுக்காக நீ தரிக்கிற. இந்த ஸ்லோகம் ஞாபகம் வந்ததுனால சொல்லிவிடுறேன். இன்றைக்கி பிரதோஷ புண்ணியகாலமாக இருக்குது, பரமேஸ்வரனுக்கு ரொம்ப விசேஷமான நாளாக இருக்குது. பிரம்மதர்க்கஸ்தவம்னு பிரம்மங்கிற பதத்துக்கு பரமேஸ்வரன் தான் அர்த்தம்னு ஒரு கிரந்தம் எழுதியிருக்காள். பரமசிவபக்தராக இருக்கக்கூடிய அப்பை தீட்சிருவாள் மகா. இந்த பரமேஸ்வரன் பண்ண ரெண்டு காரியத்தை சொன்னேன். நாங்கள்லாம் கங்கையை தரிச்சோம்னா, கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணோம்னா எங்களுக்கு பாபம் போகணுங்கிறதுக்காக ஸ்நானம் பண்ணுறோம். உனக்கு போக்கிக்க வேண்டிய பாபம் எதுவும் இல்லை. அதே மாதிரி தலையில் கங்கையை தரித்த மாதிரி கண்டத்தில் காலக்கூட்ட விஷத்தை தரித்தேன். நாங்கள்லாம் சாப்பிட்டோம்னா ஒன்றும் பசியாக இருந்தால் சாப்பிடுவோம், ருச்சியாக இருந்தால் சாப்பிடுவோம். ரெண்டு காரணத்தில் ஏதாவது ஒரு காரணத்துக்காக சாப்பிடுவோம். பசிக்கு சாப்பிட்றது வயத்தை திருப்தி பண்ணுறதுக்காக, ருச்சிக்காக சாப்பிட்றது நாக்கை திருப்தி பண்ணுறதுக்காக. நாக்குக்கும் வயத்துக்கும் நடுவில் இருக்கிறது தான் கண்டம். நீ கண்டத்தில் போய் தேக்கி வச்சுன்னுட்டு பசிக்காகவும் சாப்பிடல, ருச்சிக்காகவும் சாப்பிடல. இந்த ரெண்டு காரியங்களும் தரையில் கங்கையும் கண்டத்தில் காலக்கூட விஷத்தையும் தேக்கி வச்சுட்டியே உலகத்தை முழுக்க ரட்சிக்கணுங்கிறதுக்காக செஞ்சேன். அதுக்காக உனக்கு அதிருத்ரம் மகாருத்ரமெல்லாம் பண்ண போறாள்னு எதிர்பார்ப்பில் செய்யலை. உன்னுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய கருணையால் செஞ்ச இந்த ரெண்டு காரியங்கள் வேற ஒருத்தர் நினைச்சு பார்க்க முடியுமா? கங்காதிதான பவதா சிவபாவநீதி நாஹஸ்வாதிதோ மதுரகித்யபிகாலகூட்டா சம்ரக்ஷணாய ஜகதாம் கருணாதிரேகாத் கர்மத்வயம் கரிதமே தனநியசாத்தியம். பரமேஸ்வரனுக்காக வேண்டியது ஒன்றும் இல்லை, லோகக்ஷேமத்துக்காக தரிச்சார் கங்கை. அந்த மாதிரி பகவானுடைய பாதுகை வந்துதான் பகவானுடைய திருவடியில் பரதனுக்கு பக்தி வரணும்னு இல்லை. பக்தியானது பிறந்த தினத்திலேருந்து இயற்கையாக ரத்தகத்தமாக நாம பக்தி இருக்கு. ஆனால் உலகத்துக்கெல்லாம் இந்த பாதுகையுடைய பிரபாவம் தெரியணும், பாதுகையுடைய பிரசாதம் உலகத்துக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தன் தலையில் தரிச்சதுனால பரமேஸ்வரனுக்கு துல்லியமான காந்தி அடைஞ்சான் பரதன் ஒரு ஸ்லோகம். பரம வைஷ்ணவராக இருக்கக்கூடிய சுவாமி தேசிகன் வாக்காளி இப்படி ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்க.
மகான்களுக்கு ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. இதை நல்லா நாம் புரிஞ்சுக்கணும். பாதம் புஜாத்து விகதிதாம் பரமஸ்ய பும்சா துவாமாதரேன விநிவேஷ்ய ஜடா கலாபே அங்கீசகார பரதா மணிபாதரக்ஷே கங்காதிரூட சிரசோ கிரிஷஸ்ய காந்திம். இந்த பாதுகா தேவிக்கு அபிஷேகம் பண்ணி வைக்கக்கூடிய வைபவத்தை பற்றி அபிஷேக பத்தின்னு ஒரு பத்தி பல பத்திகளாக இருக்கு. அந்த பாதுகா சகசிரமானது மாலின்யமாஸ்ருதவதி மணிபாதரக்ஷே பங்கேன கேகயசுதா கலகோத்திதேன சுத்திம் பராம் அபிஜகாம் அவசுந்தரேயும் தத்தஹா க்ஷணாத் நிபதிதைஹி அபிஷேகதோயைஹி. கைகையுடைய கலகத்தால் ஒரு அழுக்கு வந்துவிட்டான். பூமாதேவிக்கு ஒரு பெரிய தோஷம் வந்துடுச்சு. சாதாரணமாக அழுக்காக இருந்தால் ஜலத்தை விட்டு சுத்தம் பண்ணுவோமோனோ, சாதாரண ஜலத்தால் இந்த அழுக்கு போகாது. அம்மா பாதுகே உனக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தம் பூமியில் படப்பட அந்த தோஷம் நிவர்த்தி ஆச்சே. என்ன ஆவர்ஜிதம் முனிகணேன ஜெகத் விபூத்தியை தோயம் பதா வதித்ததா தொய் மந்திரபூதம். முனிவர்களெல்லாம் வேத மந்திரங்களை சொல்லி உன்னுடைய சரீரத்து மேலே அந்த தீர்த்தத்தை விடக்கூடிய சமயத்தில் அது எப்படி இருந்து தெரியுமா? நாள் அது மூலாவசேக சரீரம் ஜகதாந்திரயாணாம் சபோதகஞ்ச சமபூத்து க்ஷணதாச்சராணாம். சாதுக்களுக்கு எல்லாருக்கும் ரட்சணம் கொடுக்கறதுக்கு வேர்ல விடக்கூடிய ஜலமாட்டமாக இருந்து கொடுத்து துஷ்டர்களாக இருக்கக்கூடிய ராட்சசாலை எல்லாரையும் அழிக்கிறதுக்கு சாபோதகமாக அமைஞ்சு போயிடுச்சுட்டேன். இது மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் சாம்பிளுக்காக ஏதோ இந்த சமயத்தில் உடனே பகவான் என்ன பேச வச்சாரோ ஒரு சில ஸ்லோகங்களை மாத்திரம் ஸ்ரோதாக்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு ஸ்லோகங்கள் அவசியம் ரொம்ப பார்க்கணும். ரொம்ப ரொம்ப ரசமான ஸ்லோகங்கள். எல்லா ஸ்லோகமும் ரசம்தான். ரொம்ப ரசதமமாக இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள். பஜாம பாதுகேயாபியாம் பரதஸ்யாஹக்ரஜஸ்ததஹ பிராய பிரதி பிரயாணாய பிராஸ்தானி கமகல்பயதுஹி. சுவாமி எப்படினாரா, பரதனும் ஒரு கண்டிஷன் போட்டுட்டேன். 14 வருஷம் முடிஞ்சு 15வது வருஷம் முதல் நாள் சூரியோதயத்துக்குள்ளே உங்களை பார்க்கலன்னா அக்னி பிரவேசம் பண்ணுவேங்கிற. பண்ணிவிடுவர். அதனால் திரும்பி வந்தாகணும். 15வது வருஷம் முதல் நாள் சூரியோதயத்துக்குள்ளே திரும்பி வந்தாகணும் பரதனுடைய சந்நிதிக்கு. இந்த 15 வருஷங்கிறது சித்திர 1வது கணக்கு இல்லை. சுவாமி என்னைக்கு கிளம்பினாரோ அன்னிலேருந்து 14 வருஷம் பூர்த்தி ஆகணும். அதனால்தான் சித்திர புஷ்யத்தில் சுவாமிக்கு பட்டாபிஷேகம் தீர்மானம் பண்ணார் தசரதன். 14 வருஷம் கழித்து வரக்கூடிய சித்திர புஷ்யத்தில் மறுபடியும் பட்டாபிஷேகம். திரும்பி வந்து அந்த 14 வருஷம் முடிஞ்ச உடனே திரும்பி வந்து உடனே ஜட்டாசோதனம் பண்ணி மங்களஸ்தானம் பண்ணி வச்சு சுவாமிக்கு பட்டாபிஷேகம். தசரத தீர்மானம் பண்ண அந்த சித்திர புஷ்யத்திலேயே தான் ராமனுக்கு பட்டாபிஷேகம். அந்த ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, இவ்வளோ ஆசையோடு பகவானுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்ட தசரதர் அந்த ராமனுடைய பட்டாபிஷேகத்தை பார்க்க முடியல. நாமெல்லாம் கேட்டுருக்கோம், சந்தோஷப்பட்டுருக்கோம் ராமாயணத்தில். ஆனால் பகவானையே குழந்தையாக இருந்த தசரதருக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி பார்க்கக்கூடிய பாக்கியம் தசரதருக்கு கிடைக்கல. அந்த திரும்பி வரக்கூடிய நாள் இன்னிலேருந்து 14 வருஷம் முடிஞ்சு 15வது வருஷம் முதல் நாள் சூரியோதயத்துக்குள்ளே அன்னைக்கு நாள் எப்படி இருக்குது, நாள் நன்னா தான் இருந்திருக்குன்னு பின்னாடி தெரிய போகிறது. ஏன்னா பட்டாபிஷேகம் பண்ணாலோனோ சுகமான நாளாக இருந்தால் தான் பட்டாபிஷேகம் பண்ணியிருப்பார். ஆனால் இன்றைக்கி சொல்ல முடியாது. 14 வருஷம் முன்னாடி அந்த நாள் எப்படி இருக்குன்னு தெரியாது. ரொம்ப நாள் எங்கேயோ வெளியில் போயிட்டு வரக்கூடியவர் திரும்பி வரும்பொழுது நாள் பார்த்துட்டு வரணும். சாதாரணமாக 9வது நாள் திரும்பப்படாது அதுக்கு அப்படியெல்லாம் சொல்லுவார். இவரோ 14 வருஷம் காட்டில் இருந்துட்டு வர்றார், நாள் பார்க்காம வரலாமா? அப்போ நாள் பார்க்காம வர முடியாது, நாளும் இப்போ தீர்மானம் பண்ண முடியாது. 14 வருஷம் முன்னாடி கணக்கு போட்டு பார்க்க முடியுமா? அப்போ என்ன பண்ணுவா, ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்கு சாயங்காலம் 6 மணிக்கு சென்ட்ரல் ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயின் வச்சுக்கோ. நான் இப்போ சொன்னேன், இப்போ தான் முன்னாடியே 2 மணி நேரம் முன்னாடியே போய் உட்காந்துட்டு இருக்கணும். இந்த கொரோனாலாம் வரதுக்கு முன்னாடி, லாக்டவுன்லாம் வரதுக்கு முன்னாடி
ஏதோ 6 மணிக்கு வண்டினா ஒரு 5:30 மணிக்கு போனா கூட போறுமே ஊருக்கு முன்னாடி எங்க போய் உட்கார்ந்து இருக்கிறதுல ஒண்ணு அர்த்தம் இல்ல அது ரெகுலர் டிராவலர்ஸா இருக்கிறவா ரொம்ப ஊருக்கு முன்னாடி போய் நிற்க மாட்டா ஏன்னா டயத்தை கடைசியும் விட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் ஆனா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு 4:30 மணிக்கு மேல கிளம்பினா போறோம் இவர் கிட்டக்கு ஸ்டேஷனுக்கு கிட்டக்க தான் இருக்க நட்டு நடு ராகுகாலமா இருக்கு 4 மணிக்கே கிளம்பி விடலான்னு சொன்னாக்க 4:30க்கெல்லாம் போயிடுவார் 1:30 மணி நேரம் அங்கே அந்த கூட்டத்து நடுவர் யாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறது அதனால பரஸ்தானம்னு ஒன்று வைப்பா அந்த மாதிரி பரஸ்தானத்தை வச்சுட்டா அப்புறம் நடுவில் அந்த பரஸ்தானம் வச்ச பொருளையும் சேர்த்து எடுத்துட்டு கிளம்பி விடலாம் பின்னாடி 15வது வருஷம் முதல் நாள் சூரியோதயத்துக்குள்ளே திரும்பி வர்றதுக்காக பாதுகையை பரஸ்தானமாக வச்சாராம் சுவாமி பிராய பிரதிப்பிரயாணாய பிராஸ்தானிகம் அகல்பயது சரி ராகுகாலத்தில் கிளம்ப வேண்டாங்கிறதுக்காக பரஸ்தானம் வைக்கிற அந்த பரஸ்தானம் யமகண்டத்தில் போய் வைக்கலாமோ பரஸ்தானம் நல்ல டைட்டில் தானே வைக்கணும் பரதன் நாள் பார்த்துன்னு வந்திருக்கான் இன்னைக்கே நீங்கள் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும் அபிஷிஞ்சஸ்வச்ச அத்யவ ராஜ்யேன மகதான் இவ அப்படின்னு நாள் பார்த்துன்னு வந்திருக்கான் இன்றைக்கே நீங்கள் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும்னு சொல்கிறான் அதனால் நாள் நன்னா இருக்கு இன்னைக்கே பரஸ்தானம் வச்சுருவோம்னு வச்சுட்ட பரஸ்தானம் வச்சுட்டா 7 நாளைக்கு தான் அது வேலிட் சாதாரணமாக ஆனால் இவர் 14 வருஷம் முன்னாடி வச்சார் கலியுகத்தில் 7 நாள் வேலிட்டு பூர்வயுகங்களில் காலத்துடைய கணனம் அது வேற ஒரு கணக்கில் வரும் இப்போ நாம் சாதாரணமாக ஒரு மனுஷனுக்கு 80 வயசு 90 வயசு இருந்தால் ரொம்ப நாள் இருந்துவிட்டால் தீர்க்கமான ஆயுசு இருந்திருக்காருன்னு சொல்கிறோமோனும் தசரத் அந்த காலத்தில் 60,000 வருஷங்கள் இருந்தார் சகர் மகாராஜா 30,000 வருஷங்கள் இருந்தார் இப்படியெல்லாம் இருக்குது அதனால் காலத்துடைய கணக்கு யுகங்களுக்கு தகுந்த அப்புறம் மாறுறது அந்த காலத்தில் 14 வருஷத்துக்கு வேலிட்னு வச்சுக்கணும் இன்னொரு விஷயம் பரஸ்தானம் வச்சுட்டு இந்த யாத்திரை கிளம்புறதுக்கு முன்னாடி நடுவில் மழை பெஞ்சால் அந்த பரஸ்தானமானது வேலிட் இல்லை நீங்கள் மாட்டில் ஏதோ சந்தேகத்தை கிளப்பிகிட்டே இருக்கீங்களே சந்தேகத்தை மாத்திரம் கிளப்பிட்டு அப்படியே போயிட மாட்டேன் அதுக்கு சமாதானம் சொல்லிட்டு தான் மேலே போவேன் மழை காலத்தில் யாத்திரை பண்ண முடியா இருந்தால் என்ன பண்ணுவா மழை இவன் பேய்னு சொன்னால் பெய்யுமா இல்லை நில்லுன்னு சொன்னால் நிற்குமா அந்த தபஸ் நமக்கு இருக்கா இல்லையே அப்போ என்ன பண்ணுவா மழை காலத்தில் பரஸ்தானம் வைக்கிற போது பரஸ்தானம் வைக்கக்கூடிய பொருளோடு கொஞ்சம் அரிசியோ கொஞ்சம் ஸ்வர்ணத்தையோ வச்சுவிட்டா மழை பெஞ்சாலும் பரஸ்தானத்துக்கு பாதிப்பு கிடையாதுன்னு சொல்லுவா இது ஸ்வர்ணத்தை வச்சு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாதுகையாக இருக்குது பாதுகே ஹேமபூஷிதே அப்படின்னு நேற்றைய தினம் பூர்த்தியில் பார்த்த ஸ்லோகம் இது அதனால் நாம் இருந்தால் அரிசி தான் வைப்போம் அதான் கட்டுப்படியாகும் சுவாமிக்கு ஸ்வர்ணம் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாதுகை இருக்குது இந்த பாதுகை தான் உலகத்துடைய யோகக்ஷேமம் முழுக்க நிர்வாகம் பண்ண போகுது ஏதேகி ஏதேகி சர்வலோகஸ்ய யோகக்ஷேமம் விதாசியதா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் இதுதான் இன்ஷியூர் பண்ண போகுது யோகம்னா என்ன க்ஷேமம்னா என்ன ஆச்சாரியாள் பாஷ்யத்தில் ஒரு இடத்துல சொல்லியிருக்கார் அப்பிராப்திய பிராப்திகி யோகா பிராப்திய ரக்ஷணம் க்ஷேமஹா கிடைக்காத ஒரு வஸ்துவை இது மட்டும் அடையாத வஸ்துவை அடையிறது அதான் யோகம் அடைஞ்ச வஸ்துவை ரட்சிக்கிறது தான் க்ஷேமம் அதனால யோகக்ஷேமம் மகாமிகம்னு கீதையில் சுவாமி சொன்னார் யோகக்ஷேமத்தை பற்றி வேதமும் யோகக்ஷேமோ ந கல்பதாமித்யாஹ கல்பதே ஹவை தத்ர பிரஜாப்யோ யோகக்ஷேம யத்ரைதேன யஜ்யேன கஜந்தே இது மாதிரி ஒரே ஒரு இடம் தான் சொன்னேன் இது மாதிரி பல இடங்கள்ல இருக்கு அந்த யோகக்ஷேமம் உலகத்துடைய யோகக்ஷேமத்தை முழுக்க நிர்வாகம் பண்ணக்கூடிய சக்தி இந்த பாதுகைக்கு இருக்கு அதனால நீங்க ஆரோகணம் பண்ணி காலை அந்த பாதுகை மேலே பதிச்சு அனுகிரகம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டு வேண்டுவதற்காக பரதன் ஸ்வர்ணம் கலந்திருக்கிறதுனால நடுவில் மழை பெஞ்சால் தோஷம் வராது அதுவும் பாதுகா ராஜ்யம் காலத்தில் தீங்கின்ற நாடல்தான் திங்கள் மும்மாறி பெய்துன்னு ஆண்டாள் சொன்ன மாதிரி காலத்தில் மழை பெய்யும் ஒரு ஒரு சீசன் கூட மழை ஃபெயிலூர் ஆச்சு லேட்டாக போச்சு அதிவிருஷ்டி ஆச்சு அனாவிருஷ்டி ஆச்சுன்னு கிடையாது பாதுகா ராஜ்யம் ரொம்ப உத்தமமான ராஜ்யம் ராமராஜ்யத்தை விட ஒருபடி வசத்தின்னு சொன்னோம் பாதுகா ராஜ்யத்தை அப்படி இருக்கக்கூடிய பாதுகா ராஜ்யத்தில் மழை பெய்யாமல் இருக்குமா இந்த மழை பெஞ்சாலும் பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக தான் ஸ்வர்ணபூஷிதமாக இருக்கக்கூடிய பாதுகையை பரஸ்தானமாக கொடுத்தாலாம் அப்பேற்பட்ட பாதுகை எந்த பாதுகையால் 15 வருஷம் 14 வருஷத்துக்கு அப்புறம் 15வது வருஷம் முதல் நாள் சூரியோதயத்துக்குள்ளே திரும்பி நந்தி கிராமத்துக்கு வரத்துக்கு பரஸ்தானம் வச்சாரோ சுவாமி
அந்த பாதுகே நாங்கள் ரெண்டு பாதுகையும் நாங்கள் ஆராதிக்கிறோம் பஜிக்கிறோம். பஜா மஃப் பாதுகேயாபியாம் பரதஸ்யாகிரஜஸ்ததா பிராய பிரதி பிரயாணாய பிரஸ்தானிகம கல்பகதி. பரதனால்தானே நமக்கு பாதுகா கிடைச்சிது, லோகத்துக்கு முழுக்க பாதுகா பிரபாவம் தெரிஞ்சுது. அதனால ராமன் சொல்லாமல் பரதனுடைய மூத்தவன் விட்டார். பரதஸ்ய அக்ரஜஸ்ததா பிராய பிரதி பிரயாணாய பிராஸ்தானிகம் அகல்பகுது. இன்னொரு ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு மேல கதாபாகத்தை வந்துடுறேன். வந்தே தத் ரங்கநாதஸ்ய மான்யம் பாதுகையோர் யுகம் உன்னதானாம் அவனதிகி நதானாம் எத்ர சோன்னதிகி. ரங்கநாதனுடைய ரொம்ப பகுமானப்படுத்த வேண்டிய ரெண்டு பாதுகையும் நான் வந்தனம் பண்றேன். இந்த ஸ்லோகத்துக்கு வியாக்கியானமா ஒரு கதை வால்மீகி இல்லை, கர்ண பரம்பரையா பெரியவாழ்லாம் சொல்லி கேள்வி. சுவாமிக்கு பட்டாபிஷேகம் பண்றதுன்னு தீர்மானம் பண்ணிவிட்டார் தசரதன். மறுநாள் புஷ்யத்துல உனக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லிவிட்டார். முதல் நாள் ராத்திரி உபவாசம் இருந்து ரங்கநாதன் ஆராதிச்சு ஏகாந்தமா தபஸ்ல இருக்காள் சுவாமி சீதையோட. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்த கட்டம். ராஜ சேவகர்கள் தான் என்ன பண்ணாலாம், காலத்தாலும் எழுந்திருந்த உடனே ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும், குளிச்சு உடனே அனுஷ்டானத்தை நித்தியகர்ம அனுஷ்டானம் முடிச்சுட்டு பட்டாபிஷேகம் பண்ணணும். அந்த சமயத்தில் போய் இந்த மகுடத்தை தலையில் வைக்க வேண்டிய கிரீடத்தை தேடிட்டு இருக்க வேண்டாம். அது ஒரு ராஜாவுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறது மாத்திரம்தான், ஒரு ஜெனரேஷனுக்கு ஒரு முறை தான் அது பெரிய ஸ்ட்ராங் ரூம்லேருந்து வெளியில் வரும். நவரத்னங்கள்லாம் வச்சு இயக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்வர்ண கிரீடம், மனு மாந்தாதாவுடைய காலமாக பிரம்மாவுடைய காலத்திலேருந்து தலைமுறை தலைமுறையாக வந்துட்டுருக்கு. அதை நன்னா எடுத்து சுத்தங்கந்தம் பண்ணி எங்கே வைக்கலாம், சேஃபஸ்ட் பிளேஸ் இந்த மாதிரி விலமதிக்க முடியாத ஒரு ஃபேமிலி ஹேர்லூம் இது எங்கே வைக்கலாம்னு யோஜனை பண்ணால் சுவாமி சயனம் பண்ணிட்டுருக்க, தூங்கலை சயனம் பண்ணிட்டுருக்க, கண்ணை மூடி ரங்கநாதனை தியானம் பண்ணிட்டுருக்க, பகவானுடைய கால் மாட்டை கொண்டு வச்சுட்டா ஆட்கள் தான். கொஞ்ச நாள் கழித்து பகவான் கொஞ்சம் கண்ணை சேர்ந்திருக்கார் போல் இருக்கு. தான் படுத்துக்கிறதுக்கு முன்னாடி பாதுகையை கட்டி கால் மாட்டில் வச்சுட்டு படுத்துருக்கார் சுவாமி. தலைமாட்டில் கொண்டு கிரீடத்தை தலையில் தானே வைக்கணும், தலைமாட்டில் கொண்டு வச்சுருக்கா ஆட்கள் தான். இந்த மகுடத்துக்கு கொஞ்சம் கர்வமாக, காத்தால் பொழுது விடிஞ்ச உடனே நம்மளை தான் தூக்கி தலையில் வைப்பா, நம்ம தலையில் அந்த தீர்த்தம் விழுந்தப்புறம் தான் பகவானுடைய திருமேனியில் விழும், நமக்கு தான் பகவானை விட பெருமை ஜாஸ்தி அப்படின்னு கொஞ்சம் கர்வத்தோடு பாதுகையை பார்த்து கொஞ்சம் எகத்தாளமாக பேசித்தான் மகுடம். எனக்கு தான் நாளைக்கு பெருமை ஜாஸ்தி, நீ மாட்டில் கால் மாட்டில் எங்கேயோ இருக்கப்படுறது, உன்னை யாரும் சீந்த போகிறது இல்லை. அந்த பாதுகாதேவி பாதுகான்னு சொன்னாலே ஸ்ரீலிங்கம், அபலையோனோ மனசு உடனே கொஞ்சம் வருத்தப்பட்டு, நானும் எனக்கு தெரிஞ்ச மட்டும் பிரபுவுக்கு கைங்கரம் பண்ணிட்டு இருக்கேன், நடந்து போகிறபோது கல் முள்ளெல்லாம் குத்தாதபடி ரட்சித்து கொண்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒன்றும் பெரிய கைங்கரியம் இல்லை, என்னுடைய ஸ்தானம் தான் பெரிய ஸ்தானம்னு தன்னுடைய பெருமையே கோஷணம் பண்ணிட்டு இந்த மகுடம். பாதுகாதேவிக்கு என்ன பதில் சொல்லுறதுன்னு தெரியல, கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருந்துட்டேன். பிராம முகூர்த்தத்தில் வழக்கம் போல சுவாமி எழுந்துட்டால் மல்லாக்கப்படுத்தின்னு இருக்கக்கூடியவர் எழுந்திருந்தால் கால் மாட்டில் இருக்கிறதானே முதல்ல பார்க்கும்படியாக இருக்கும், கால் மாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாதேவியை பார்த்துட்டார் சுவாமி. பார்த்தா பாதுகாதேவி கொஞ்சம் கண் கலங்கி இருக்காள். அம்மா என்ன ஆச்சுன்னு கேட்டார். இந்த மாதிரி எனக்கும் மகுடத்துக்கும் ஒரு சம்பாதம் வந்தது, நான் எனக்கு தெரிஞ்சு மட்டும் கைக்கிற பண்ணிருக்கேன், பகவானுக்கு காலில் கந்து குத்தாதபடி முள்ளு தைக்காதபடி வேற காயம்படாதபடி ரட்சிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேன், நீ பண்ணது ஒன்றும் பெரிய கைக்கிறது இல்லை, நான் தான் வசத்தின்னு சொல்லிட்டு மகுடம் எனக்கு பதில் சொல்ல தெரியல, நான் வருத்தப்பட்டுருக்கேன். நீ பண்ணதும் வசத்தியான கைங்கரியம் தான்மா, உன்னுடைய கைங்கரத்தில் ஒன்றும் குறையில்லைன்னு சமாதானம் சொல்லிவிட்டாள் சுவாமிக்கு. இது பாருங்கோ, இது அக்ராஸ் கல்ச்சர்ஸ் இந்த ஐடியா இருந்துருக்கு. அதனால் ஒத்தன் பண்ணக்கூடிய கைங்கரியம் வசத்தி, ஒத்தன் பண்ணக்கூடிய கைங்கரியம் குறைச்சல் நினைக்கப்படாது. யாரும் எந்த கைங்கரியம் பண்ணாலும் அந்த கைங்கரியத்துடைய பாவம் ரொம்ப முக்கியம். பாவம் சுத்தமாக இருந்து கொடுத்துனா அது எவ்வளவு சாதாரணமான கைக்கரியமாக இருந்தாலும் பகவானுக்கு அதில் ரொம்ப பிரீதி. இதை இங்கிலீஷ் கவி மில்டன் ரொம்ப அழகாக சம்மரைஸ் பண்ணிவிட்டார், தே ஆல்சோ சர்வ் ஒன்லி ஸ்டாண்ட் அண்ட் வெயிட். அதனால் அவாளுக்கு பகவான் என்ன சங்கல்பம் பண்ணிருக்காரோ, வாட் எவர் பி யுவர் ஸ்டேஷன் இன் லைஃப், அதுக்கு தகுந்தாப்பில் பகவானுக்கு எந்த கைக்கரியம் பண்ணமோ அதை கைங்கரித்து ஆத்மார்த்தமாக செய்யணும், 100% சின்சியரிட்டியோட 100% டிவோஷனோட செய்யணும். அதான் ரொம்ப முக்கியம்.
என்ன செய்கிறேங்கிறத விட எந்த பாவத்தோடு செய்கிறேங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சுவாமி இந்த பாதுகைக்கு சமாதானம் சொல்லிவிட்டார். ஆனால் நினைச்சார் போல் இருக்கு பகவான் மனசில், தலையில் இன்னும் ஏறலை மகுட்டோம், தலையில் ஏறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு பெரிய கர்வம் வந்துவிட்டே, தலையில் ஏறுனா இன்னும் எவ்வளோ கர்வம் ஏறுமோ தெரியல, இந்த கர்வத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு இந்த கதையை அடியோடு மாற்றி விடணும்னு பகவான் சங்கல்பம் பண்ணேன். சுவாமி சங்கல்பம் பண்ணால் உடனே பதிச்சு போயிடுறது. என்னாச்சு, தலைக்கு மேலே பகவானுக்கு தலைக்கு மேலே இருக்க வேண்டிய மகுடத்துக்கு வேலையே இல்லை, பாதுகைக்கு மேலே யாரும் மகுடத்தை வைக்க போகிறதில்லை. அந்த மகுடத்தை எடுத்து எங்கேயோ கஜானால் உள்ள ஒரு சேஃபில் பூட்டி வச்சுட்டா ஆட்கள்லாம். இனிமேல் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கிற போது 14 வருஷத்துக்கு அப்புறம்தான் அந்த மகுடத்துக்கு வேலை, அது மட்டும் வேலை இல்லை. அந்த மகுடம் இருக்க வேண்டிய சிம்மாசனத்தில் பாதுகையை தூக்கி அமரும்படியாக செஞ்சு விட்டாள் சுவாமி. இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னனாக்க, மகுடம் நினைச்சதோனும் நம்ம தலையில ஜலம் விழுந்தப்பதான் பகவானுடைய தலையில விழுந்து நினைச்சதோனும், அப்படி இல்லை, என் தலையில ஜலம் விட்டு நான் அபிஷேகம் பண்ணிவிடுறேன் அப்புறமா தான் மகுட தாரணம்னு பின்னாடி பட்டாபிஷேக சங்கத்தை எடுத்து காட்டிவிட்டாள். பட்டாபிஷேகங்கிறது அபிஷேகம் ஆனப்புறம்தான் மகுடத்தை சூட்டினார்னு இருக்கு 131வது சர்க்கம் யுத்தகாண்டத்தில் பட்டாபிஷேக சர்க்கத்தில் அப்படிதான் இருக்கு. அதனால முதல்ல அபிஷேகம், அப்புறம்தான் மகுடதாரணம், அதுக்கப்புறம்தான் சொல்லியிருக்காள் மகுடத்துடைய கர்வத்தை அடக்கி விட்டார். இதுலேருந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோன்ன, இந்த பாதுகாதேவி இடத்துல யார் போய் பகவானுடைய திருவடியில் தலை குனிஞ்சு படிஞ்சு நிற்கிறாளோ அவளை நிமிர்ந்து நிற்கும்படியாக செஞ்சிருவன் சுவாமி. ரொம்ப நிமிர்ந்து எனக்கு எல்லாம் தெரியும்னு கர்வத்தோடு ஒருத்தன் இருமாப்போடு போயிருந்தான்னா தலையில் குட்டி தலை குனியும்படியாக செஞ்சிருவன். அதனால் ராமாயணத்துடைய ஒரு பெரிய சாரமே இங்கே அடங்கி போயிடுச்சு. ராமாயணத்தில் 4 பேர் குற்றம் பண்ணவர்கள், புருஷாளில் 2 பேர், 2 பேர் ஸ்திரீகள், ராவணன் காகாசுரன் இவா 2 பேரும் புருஷாளில், அகலியை தாடக 2 பேரும் ஸ்திரீகளில், தாடகையும் ராவணனையும் வரம் பண்ணாள் சுவாமி. அகல்யக்கு சாப விமோச்சனம், இந்த காகாசுரனுக்கு உயிர் மன்னிப்பு. ஏன் இந்த மாதிரி ஒய்து சப்பரண்ட் டிஃப்ரென்ஷியல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொன்னால், ராவணனும் தாடகியும் பகவானுக்கு சமமாக கைக்கு ஈடு கொடுத்து யுத்தம் பண்ணும் நினைச்சிட வந்தா அழிஞ்சு போயிட்டான். இந்த அகல்யையும் காகாசுரனும் காலில் வந்து விழுந்தா சரணத்தை ஆசிரியத்தினால அவள் 2 பேருக்கும் அனுகிரகம் கிடைச்சிருத்து. இதுதான் பெரிய சூக்ஷ்மம், பகவானுக்கு ஈடு கொடுத்து சமமாக இருக்கணும்னு நினைக்காத அவன் சரணத்தை போய் பிடிச்சிக்கோ, க்ஷேமத்தடைஞ்சு விடலாம். வேதமும் பிரதானே சொல்லிட்டு, சரணம் பவித்ரம் விததம் புராணம் ஏன பூதஸ்தரதி துஷ்கிருதானி தேன பவித்ரேன சுத்தேன பூதா அதி பாப்மா நமரா திந்தரேமா. இப்படி எந்த பாதுகைக்கு முன்னாடி படிந்தால் நிமித்தி விட்டுடுவோம், நிமிர்ந்து நின்னா குறியும்படியா வச்சுடுவனோ அப்பேற்பட்ட ராமனுடைய பாதுகைக்கு நமஸ்காரம் பண்றேன். வந்தே தத்ரங்கநாதஸ்ய மான்யம் பாதுகையோர்ஜுகம் உன்னதானாம் அவனதிகி நதானாம் எத்ரச்சோன்னதிகி. இப்படி பாதுகையை பற்றி 1000 ஸ்லோகங்கள் அனுகிரகம் பண்ணி கொடுத்தாள் சுவாமி தேசிகன். பாதுகா ராஜ்யம் பிரவர்த்திச்சு வந்து நந்திகிராமத்திலிருந்து சுவாமி அங்கேருந்து கிளம்புறதுன்னு தீர்மானம் பண்ணாலாம். சித்திரகூடத்திலிருந்து ரிஷிகள்லாம், ஒரு வயசான ரிஷி ஒருத்தர் அத்தனை ரிஷிகளுடைய சார்பில் வந்து பகவான்கிட்ட வந்து முறையிட்டார், இங்கே ராட்சசாளுடைய தொல்லைகள்லாம் தாங்க மாட்டேங்கிறது, அவள் நாங்கள் ஏதாவது அக்னி ஆராதனம்னு நினச்சா குடங்குடமாக ஜலத்தை கொண்டு கொட்டி அக்னியை சமணம் பண்ணி விடுறாள். அக்னிஹோத்திரிகள் விஷயத்தில் அக்னியை மறுபடியும் ஆரம்பிக்கணும்னா சும்மா அந்த மாதிரி ஏதோ மேட்ச் குச்சி கிழிச்சு வச்சு அக்னியை தயார் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது, அரணிக்கட்டையை கடைஞ்சி தான் அந்த அக்னி எடுத்தாகணும். அது சில சமயத்தில் அக்னி பகவான் 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் வந்தாலும் வந்துடுவார், சில சமயத்தில் மணிக்கணக்காக கடைஞ்சாலும் அக்னி வராமல் இருக்கலாம். அக்னிஹோத்திரிகளுக்கு தான் தெரியும் அந்த சிரமம் என்னன்னு, ஒருத்தர் போகிறாரு, ஒருத்தர் பிடிச்சிக்கணும், ஒருத்தர் கடையணும், கீழ்பாகம் ஒன்று மேல் பாகம் ஒன்று உண்டு அந்த அரணியில், ரொம்ப சிரமமான சாதனை இது. எங்களுடைய அக்னி ஆராதனமெல்லாம் வீணா போகிறது. அது மாத்திரம் இல்லை, அபக்ஷிபந்தி ஸ்ருக்மாண்டானு சில பாத்திரங்கள் யஜ்யத்தில் உபயோகமாக்கூடிய பாத்திரங்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சு விடுறாள். யஜ்யத்தில் இந்தந்த காரியத்துக்கு இந்தந்த பாத்திரங்கள்னு விதிச்சிருக்கா, அந்த சமயத்தில் அந்த பாத்திரத்தை தான் உபயோகப்படுத்தணும். வேற ஏதோ நம்ம ஆற்றுல இருக்கக்கூடிய பாத்திரத்தை போய் அங்கே உபயோகப்படுத்த முடியாது, யஜ்யசாலையில யூஸ் பண்ண முடியாது. அபக்ஷிபந்தி ஸ்ருக்மாண்டானி அக்னீம் சிஞ்சந்தி வாரினா கலசான்ச்ச பிரமுத்னந்தி ஹவனே சமுபஸ்திதேகே. கலசத்தெல்லாம் துவம்சம் பண்ணி விடுறா, யாகம் ஆரம்பிச்சா அக்னிகாரியத்தை ஆரம்பிச்சா முடிக்க முடியல,
பாக்கி ரிஷிகள்லாம் இந்த இடத்தை விட்டுட்டு நம்ம வேற ஏதாவது ஒரு காட்டு பிரதேசத்தை போய் ஆசிரமத்தை அமைச்சுக்கலாமே அப்படின்னு எங்கிட்ட வந்து பிரார்த்திச்சுருக்கா. இப்படியெல்லாம் சுவாமிகிட்ட வந்து முறையிட்டார் ஒரு வயசான ரிஷி. அவளுக்கெல்லாம் அனுகிரம் பண்ணி கவலைப்படாது போய் சீக்கிரமா அந்த சிரமங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடும்னு வாக்கு கொடுத்துட்டு சுவாமி லக்ஷ்மணனை பார்த்து இந்த இடத்துல தான் பரதனை சந்திச்சேன், இங்கே தான் காலில் வந்து விழுறோம் நினைச்சிட்டு பத்தடி முன்னாடியே ஒரு பாறாங்கல் மேலே விழுந்துட்டான், என் தாயார்களைகள்லாம் இங்கே தான் பார்த்தேன், இந்த இடத்த பார்க்குறதே பரதனுடைய ஸ்மரணமாக இருக்கு, தாயாருடைய ஸ்மரணமாக இருக்கு, இந்த இடத்த விட்டு நாம் வேற எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுவோம். இகமே பரதோ திருஷ்டா மாதரஸ்ச சனாகதாக தாஹநித்ய மனுஷோச்சதா. எனக்கு அவள் அவளுடைய நினைப்பு வந்துட்டே இருக்கு, அவளை நினைக்க மனசு வருத்தப்பட்டு இருக்கு, அதனால இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவோம். இகமே பரதோ திருஷ்டா மாதரஸ்ச சனாகதாக சாச்சமாம் ஸ்மிருதிரன் வேதி தாஹநித்ய மனுஷோச்சதா. பொதுஜனங்கள் ஊர் ஜனங்களையும் இங்கே தான் பார்த்தேன் சரின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி அத்திரிவுட ஆசிரமத்துக்கு புறப்பட்டு வராள் சுவாமி. இது ஒரு சூக்ஷ்மமான விஷயங்க. இந்த இடத்தேந்து கிளம்பி போனதுனால பரதனுடைய ஸ்மரணம் விட்டு போயிடுச்சா? விட்டு போகலையே. பின்னாடி எத்தனை இடங்கள்ல தோட்ட இடங்கள்லாம் பரதனை ஸ்மரிச்சிருக்க, இதுக்கு முன்னாடியும் ஸ்மரிச்சிருக்காள், பின்னாடியும் ஸ்மரிச்சிருக்க. லக்ஷ்மணன் முன்னாடி அயோத்தியா காண்டத்தில் சொல்கிற போது அங்கே சுவாமியும் லக்ஷ்மணனும் சீதையும் ஏகாந்தமாக இருக்கிற போது பரதஸ்யா நிருஷம்சத்வம் விசிந்தியாகம் புனப்புனா நாஹனுஷோச்சாமி பிதரம் மாதரஞ்சாபி லக்ஷ்மணா பரத கரு தர்மாத்மா மாஹாதரம் பிதரம் சமே தர்மார்த்த காமசகிதைஹி வாஹக்கியைஹி ஆஹஸ்வாசகிஷ்யதி. தர்மாத்மா பரதன் அம்மாவையும் அப்பாவையும் தர்மார்த்த காமங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய சாதுவான வாக்கியங்களால் மனசை ஹிதமாக சந்தோஷப்படும்படியாக பேசிடுவன். பரதனுடைய ஒரு வாஞ்சையையும் கருணையும் நினைக்கிற போது அப்பாவையும் அம்மாவையும் தனியாக விட்டுட்டு வந்திருக்கேனே அயோத்தியிலன்னு எனக்கு கவலை இல்லாமல் இருக்கேன் இதையெல்லாம் சொன்ன பிரபு. பின்னாடி இங்கேருந்து கிளம்பி போனப்புறம் எத்தனை இடத்துல பரதன் நினைச்சுட்டுருக்காள், ரெண்டே ரெண்டு இடம் உடனே சொல்கிறேன். சுக்ரீவன்ட்டை சொல்கிற போது விபீஷணனை ஏற்றுக்கணுமா வேண்டாமான்னு சுக்ரீவன்ட்டை சொல்கிற போது எல்லா தம்பிகளும் என் பரதனை போல வந்துடுவாளான்னு ஒரு ஸ்லோகம் சொன்னேன். ந சர்வே பிராதரஸ்தாத் பவந்தி பரதோபமாக மத்விதா வா பிதுஃ புத்ரஹ சுஹ்ருதோ வா பவத்விதாஹ. அப்புறம் ராவண வதமெல்லாம் ஆயிடுத்து, அங்கே விபீஷன் ரொம்ப ஆர்வமாக இருக்காள், சுவாமி ஒரு பத்து நாளாவது லங்கையில் இருந்துட்டு போனோம்னு ஆர்வமாக இருக்கேன், இதுவே ஒரு க்ஷணகாலம் கூட லங்கையில் தங்க மாட்டேன்னு விட்டாள். பரதனை பார்க்கணும் என் மனசு துடிக்கிறதுன்னு விட்டாள். தம் சுமே பிராதரம் திருஷ்டும் பரதம் துவரதே மனஹா. நினைச்ச இடங்களெல்லாம் பரதனை பற்றி நினைச்சிருக்க, அப்போ விட்டு போறியே ஸ்மரணம் விட்டு போறியே, இங்கேருந்து கிளம்பி போனதுல என்ன பிரயோஜனம் அப்படின்னாக்க, இங்கே கிளம்பி போனதுக்கு காரணம் பரதனுடைய ஸ்மரணம் வருதுன்னு வெளிப்படியாக சொன்ன காரணம், வாஸ்தவமான உள்ள வேற ஒரு ரகசியமான ஒரு காரணம் இருக்கு. பரதனுக்கு இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் தெரிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு என்னமோ பாதுகை வாங்கிட்டு சமாதானம் அடைஞ்சு திரும்பி போயிட்டான், கொஞ்ச நாள் பாதுகை ஆராதிச்ச உடனே போராது அண்ணாவே நேரம் வந்தாகணும்னு தீர்மானமாக மறுபடியும் வந்து மறுபடியும் காலில் வந்து கதர்னார்னா கொடுக்கறதுக்கு இன்னொரு ஜோடியே பாதுகை இல்லை. அதனால நாம் இருக்கக்கூடிய இடம் பரதனுக்கு தெரியப்படாதுங்கிறதுக்காக தான் அங்கேருந்து கிளம்பி சோத்ரேகே ஆசிரமமாசாத்ய தம்பவந்தே மகாகஷாஹா தஞ்சாபி பகவான் அத்ரிகி புத்திரவத் பிரத்யபத்யதா. அத்திரியுடைய ஆசிரமத்தில் வந்து சேர்ந்தாள். அத்திரியும் ஒரு பிள்ளை அப்பா ஸ்வீகரிக்கிற மாதிரி அவளை வாஞ்சையோடு கிரகிச்சின்றாள். அத்திரி அனுசூயை ரொம்ப பழுத்த தம்பதிகள், மகா தபஸ்விகள். அந்த அனுசூயை உள்ள இருக்க நீ சீதையை போய் அங்கே சீதை போய் நமஸ்காரம் பண்ணும் அனுசூயை. அனுசூயுடைய பெருமையை அத்திரி வாக்காக சொல்ற. பத்னியுடைய பெருமையை எப்போ சொல்லாம்னா சதாபிஷயம் அனுப்புறம் சொல்லான். கல்யாணமான மறுநாள் போய் அம்மாட்ட போய் பத்னியுடைய பெருமையை சொல்லிட்டுதான் அசடுன்னு அர்த்தம். வயசான காலத்தில் ரொம்ப நாளாக கூட தாம்பத்தியம் நடத்தியாச்சு, அந்த பத்னியுடைய பெருமையை புருஷன் சொல்லலாம். அப்படிதான் வயசான காலத்தில் அத்திரி அசூயுடைய பெருமையை சொல்கிறார். தசவருஷ சஹசிராணி யயா தப்தம் மகத்தபக. மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக.
பத்தாயிரம் வருஷம் தபஸ் பண்ணவளாம் அனுசூய. பத்தாயிரம் வருஷங்கள் தபஸ் பண்ணவள். தசவர்ஷ சகசிரணி யயா தப்தம் மகத்தபக. அப்புறம் பத்து வருஷ காலம் பூமியில் மழை பெய்யாமல் ஒரேடியாக பாலம் பாலமாக பூமி வெடிச்சு போயிடுச்சு. அந்த சமயத்தில் ஜான்னவி ச பிரவர்த்தித சுபிக்ஷம் ஏற்படும்படியாக மழை பெய்யும்படியாக செஞ்சு கங்கை ஓடும்படியாக செஞ்சவளாம் இந்த அனுசூய. பத்தாயிரம் வருஷம் தபஸு, பத்து வருஷ காலம் வாடி போயிருக்கக்கூடிய பூமியில் மறுபடியும் சசியங்கள் உற்பத்தி ஆகும்படியாக கங்கை ஓடும்படியாக செஞ்சு விட்டாள். பத்து ராத்திரியை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். தசராத்திரங்கிருத்த ராத்திரி சேகயம் மாதேவதே நக தாஹமிமாம் சர்வபூதானாம் நமஸ்காரியாம் யசஸ்வினீம் அபிகச்சது வைதேஹி விருத்தாம் அக்ரோதனாம் சதா. ஒரு சமயம் இதுக்கு கல்யாண கல்பத்துருன்னு ஒரு மேகசின் கோரக்பூர்லேருந்து கீதா பிரஸ்தை பப்ளிஷ் பண்ணி வந்திருந்தது. அவள் என்ன பண்ணா, ராமாயணத்தையும் பாகவதத்தையும் ஸ்லோகம் ஸ்லோகமாக ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் அர்த்தம் போட்டு ஹிந்தி வருஷனில் ஹிந்தியில் அர்த்தம் வரும், இங்கிலீஷ் எடிஷனில் இங்கிலீஷ் மீனிங் வரும். இந்த மாதிரி ராமாயணம் பாகவதம் ரெண்டையும் முழுக்க பப்ளிஷ் பண்ணா. அந்த கல்யாண கல்பத்துரு எடிஷனில் ஒரு ஃபுட் நோட் கொடுத்துருக்கா. இல்லைன்னா தசராத்திரங்கு தாராத்திரிங்கிறதுக்கு சரியான அர்த்தத்தை நாம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். வேறு புராணங்களில் இருக்கக்கூடிய பிரமாணத்திலேருந்து கோட் பண்ணியிருக்கா. சாண்டிரி அப்படின்னு ஒரு தபஸ்வினி, ஏதோ அவளுக்கும் மாண்டவியர் என்ற மகர்ஷிக்கும் ஏதோ தாபம் வந்து கொடுத்து போட்டிருக்கு. அவர் இந்த சாண்டிரிக்கு ஒரு சாபத்தை கொடுத்துட்டார். பத்து நாளைக்குள், பத்தாவது நாள் இன்றிலேருந்து பத்தாவது நாள் உனக்கு வைதவியம் வந்துடும் அப்படின்னு சொன்னான். அவன் என்ன பண்ணா, அனசூயக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அவன். இப்போ உடனே வந்து காலில் வந்து விழுந்தாள். அனசூயை என்ன பண்ணிட்டா, அவருடைய வாக்கை மாற்ற முடியாது. ஆனால் பத்தாவது நாள் சூரியோதயத்தின் போது தானே இவளுக்கு வைதவி வரும்னு சொன்னால், சூரியன் உதிக்காதபடி பத்து நாளைக்கு பண்ண விட்டேன்னுட்டார். அதனால் டெக்னிக்கலி பார்த்தா ஒரு நாள் தான் ஆயிருக்கு. தசராத்திரம் கிருதா ராத்திரிஹி. அப்போ சூரியனே இல்லாமல் பத்து நாள் உலகம் இருக்க முடியுமா? உலகத்துக்கு பெரிய கட்டாஸ்ட்ரஃபின்னா அது. இதுக்கு பதில் பாரதத்தில் இருக்குது. அதாவது பல புராணங்கள் பல இதிகாசங்கள் பார்த்தா தான் ஒரு கிரந்தம் புரியும். பாரதத்தில் அர்ஜுனன் பிறந்தான்னு சொல்கிற போது யஸ்சோதிதோ பூத், சூரியன் பத்து நாள் உதிக்காதபடி அனுசூயுடைய தபஸால் தடுக்கப்பட்ட பொழுது யஸ்சோதிதோ பூத் பாஸ்கரேவி பாஸ்கரேவை பிரனஷ்டே சோஹப்யத்ராத்ரிகி பகவானா ஜகாமா. அர்ஜுனன் பிறந்த உடனே பல ரிஷிகள்லாம் வந்தாலாம் இந்த தெய்வீகமான குழந்தையை பார்க்கறதுக்காக. அப்போ அது அத்திரியும் வந்திருக்க, அத்திரி வந்தார்னு வெறுமனா சொன்னால் போகாது. சூரியன் உதிக்காத சமயத்தில் சூரியனுடைய ஸ்தானத்தில் இவர் உதிச்சா. யஸ்சோதிதோ பூத் பாஸ்கரேவி பாஸ்கரேவை பிரனஷ்டே சோபி அத்திர அத்ரிகி பகவானா ஜகாமா. அவ்வளவு தேஜஸ்ஸா இந்த அத்திரியுடைய சரீரத்திலேருந்து அவ்வளவு தேஜஸ், சூரியன் இன்னொரு சூரியன் உதிச்ச மாதிரி தோணுமாம். அவர் எதிர்த்தாப்பில் வந்திருந்தா கண்ணெடுத்து பார்க்க முடியாது. இந்த மாதிரியெல்லாம் இருக்க முடியுமான்னு சந்தேகம் இருக்கும். தெளிவாக 21 வருஷம் காசி யாத்திரை பண்ணும்பொழுது 1919லேருந்து 39 பரியந்தம் காசியில் இருக்கும்போது யாரோ கைங்கரம் பண்ணுற வாழ்க்கை சொன்னாலாம். கரபாத்ரி சுவாமிகள்னு ஒருத்தர் வந்திருக்கார் காசியில். அவள் சரீரத்திலேருந்து வரக்கூடிய தேஜஸ் எப்படி இருக்கும்னா, அந்த தேஜஸில் புஸ்தகம் படிக்கலாம் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கா. அது மாதிரி 20வது நூற்றாண்டில் கூட மகா தபஸ்விகள் இருந்திருக்கா. பெரியவாளே அப்படி தான் தபஸ்வியாக இருந்தார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெரியவாளுடைய படத்தை கூட டைரெக்டாக கண்டெடுத்து பார்க்கறது கஷ்டம். நேராக இருக்கக்கூடிய சைத்தன்யத்தை என்னமா பார்க்க முடியும்? தபஸ் அப்படின்னு ஜொதிக்கிறதோனோ, சூரியன் உதிக்காத போது தானே சூரியனுடைய ஸ்தானத்தில் உதிச்சவராம் இந்த அத்ரி மகர்ஷி. அப்படி பத்து நாளைக்கு ராத்திரியாகவே இருக்கும்படியாக சூரியன் உதிக்காதபடி செஞ்சபடிவள். தசராத்திரம் கிருத்த ராத்திரி சேகயம் மாதேவதே நக தாமிமாம் சர்வபூதானாம் நமஸ்காரியாம் யசஸ்வினீம் அபிகச்சது வைதேஹி விருத்தாம் அக்ரோதனாம் சதா. எல்லா ஜீவராசிகளும் நமஸ்காரம் பண்ணுவாளாம் அனுசூயிக்கு. ரொம்ப வயசாயிடுச்சு, வயசானா போகாது. ரொம்பவே நம்ம உலகத்தில் பார்க்குறோம், அவளை யாரையும் வயசானவாளாக நம்ம குறை சொல்லப்படாது.
அந்த வயசு வரும்போது நம்மளை பகவான் அப்படி வைக்காமல் இருக்கணும், தாதிருஷம் மாகுதாமாம்னு பட்டத்ரிஷன மாதிரி பிரார்த்திக்க முடியா இருக்கு. கோபதாபங்கள் குறையலை, ஆசாபாசங்கள் விட்டு போல, அஜ்ஞானம் விட்டு போல, வயசு மாத்திரம் 80-90 ஆயிடுச்சுன்னா போறாது. இவ கோபமே இல்லாதவளாம் விருத்தாம் அக்ரோதனம் சதா. இந்த வார்த்தையை அத்திரி சொன்னப்பறம் கூட சீதை உடனே அனுசூய இடத்துல போய் நமஸ்காரம் பண்ணதுக்காக போகல. பகவான் ஒரு கண் ஜாடகாட்டி அனுமதி கொடுத்தப்பறந்தான் உள்ள போய் அனுசூய நமஸ்காரம் பண்ண. இந்த அனுசூய மகா தபஸ்வினி, அத்திரியும் பெரிய தபஸ்வி தான். இன்னைக்கும் இந்த அத்திரியுடைய பெருமைக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். அத்திரியுடைய கோத்திரத்துல வந்ததுதான் ஆத்திரேய கோத்திரம். யஜ்யங்கள்ல எல்லா ரிச்சுக்களும் ஒரே மாதிரி யோகியதோடு இருந்தாலும் கூட தட்சிணை கொடுக்குற போது ஆத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவா யாராவது இருந்தா அவளுக்கு முதல் தட்சிணை கொடுக்கறது இன்னைக்கும் சம்பிரதாயத்துல இருக்கு. அவ்வளவு பெருமை அந்த கோத்திரத்துக்கே, அவ்வளவு பெருமை. நான் அந்த கோத்திரம் இல்லை, அதனால சொல்லல. ஆத்திரேய கோத்திரத்துக்கு அந்த அவ்வளவு பெருமை. அத்திரி மகரிஷி அவ்வளவு தபஸ்வி. இந்த அனுசூய போய் நமஸ்காரம் பண்ணாள் சீதை. சாந்த்வயித்வா ப்ரவீத் திருஷ்டா திஷ்டியா, நீ நன்னா தர்மத்தை தெரிஞ்சிருக்கியம்மா. வாரி அணைச்சென்று இந்த குழந்தைய சீதை அணைச்சென்று சந்தோஷப்பட்டாளாம். சாந்த்வயித்வா ப்ரவீத் திருஷ்டா திஷ்டியா தர்மம் அவேக்ஷசேஹே சித்வா ராஹஜ்ய சுகம் சீதே. ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய போகத்தெல்லாம் விட்டுட்டு பர்த்தாவோட கூட வரணும்னு உனக்கு தோணிருக்கே காட்டில். அந்த பர்த்தா ராஜ்யத்தில் இருந்தா என்ன, காட்டில் இருந்தா என்ன? சுபோவா யதிமா சுபஹா யாசாம் ஸ்திரீணாம் பிரியோ பர்த்தா தாஹாசாம் லோகா மகோதயாஹா தெக்வா ஜ்ஞாதி ஜனம் சீதேகே பர்த்தாரமனுவர்த்தசே அவருத்தம் வனேராமம் திஷ்டியா துவமனுகச்சசீஹி நகரஸ்தோ வனஸ்தோ வா சுபோ வா யதி வா சுபஹா யாசாம் ஸ்திரீணாம் பிரியோ பர்த்தா தாஹாசாம் லோகா மகோதயாஹா. காட்டில் இருந்தாலும் நாட்டில் இருந்தாலும் சுபமாக இருந்தாலும் அசுபமாக இருந்தாலும் பர்த்தாவுடைய பிரியத்தை எந்த பத்தி சம்பாதிச்சிருக்காளோ அவளுக்கு தான் உத்தமமான லோகங்கள். இப்படியெல்லாம் கொண்டாடினாள். உடனே அடுத்த சங்கத்தை சீதை பற்றி சொல்கிறேன். நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தியாகம் பண்ணிட்டு வரலையே, இந்த மாதிரி ஒரு பர்த்தாவோடு நான் கூட வந்தது ஆச்சரியம் இல்லை. வராம நான் நகரத்திலேயே தங்கியிருந்தா தான் ஆச்சரியம். அவர் கிம்புனர் யோ குணஸ்லாக்யா சாஹானுக்ரோஷோ ஜிதேந்திரியா ஸ்திரானுராகோ தர்மாத்மா மாஹா திருவத் பிதிருவத் பிரியா. ராமருடைய குணங்களை இங்கே ஒரு ஸ்லோகத்தை சொல்றேன். ராம குணங்கள் எத்தனை இடங்கள்ல எப்படிகள்லாம் சொல்லியிருக்கா பாருங்கோ. அயோத்தியா காண்டத்தில் பார்த்தேன்னாலே ஆரம்பத்தில் ராமகுணங்களை பல சங்கங்கள், ரெண்டு சங்கங்கள் முக்கியமாக, முதல் சங்கம் வால்மீகி வாக்கு, ரெண்டாவது சங்கம் பிரஜைகளெல்லாம் தசரதனுக்கு எடுத்து சொல்கிறாள். அந்த மாதிரி பார்த்தோம். அப்புறம் தேர ராத்திரி தமசாசீரத்தில் நிறுத்தி இருக்கிற பொழுது சுமந்திரருக்கு லக்ஷ்மணன் எடுத்து ராமனுடைய குணங்களை எல்லாம் சொன்னாள். அப்புறம் குகனோட ஒரு நாள் தங்கியிருக்கிற போது அந்த ராத்திரி குகன் லக்ஷ்மணனுடைய குணங்கள் எடுத்து பரதனுக்கு சொன்னார் இருக்கு. பாகவதோத்தமருடைய குணங்கள் எடுத்து கீர்த்தனம் பண்ணிருக்க. ஆச்சக்ஷே தசத்பாவம் லக்ஷ்மணஸ்ய மகாத்மனா பரதாய அப்ரமேயாய குகோ ககனகோச்சரஹ. இதுக்கு வியாக்கியானங்கள், ஈட்டு வியாக்கியானங்கள்ல ரொம்ப ரசமா இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் பண்ணிருக்க. லக்ஷ்மணுடைய பெருமை எடுத்து பரதனுக்கு சொன்னாலே இது எது போல தெரியுமோ. நாள் ஒரு அம்மா, ஒரு 50 வயசு இருக்கும், ஏதோ 10 நாளைக்கு போய் பிறந்தாத்துல அண்ணாமண்ணியோடு இருந்துட்டு வரலான்னு கிளம்பி வந்தேன். அண்ணாவுக்கு 60 வயசு ஆயிடுத்து. இங்கே வந்து இறங்கின உடனே நம்ம அப்பா அம்மா எப்படி தெரியுமான்னு பிறந்தாத்து பெருமையை தன்னை விட 10 வயசு பெரியவராக இருக்கக்கூடிய தமையனாருக்கே எடுத்து ஒரு அம்மா சொன்னால் தான் எப்படியோ அந்த மாதிரி பிறந்தாத்து பெருமையை உடன் பிறந்தானுக்கு எடுத்து உரைக்குமா போலே அப்படின்னு நதியின் பெருமையை கடலுக்கு எடுத்து உரைக்குமா போலே அப்படியெல்லாம் வியாக்கியானங்கள்லாம் பண்ணியிருக்க. சொன்னவன் யாரு? லக்ஷ்மணஸ்ய மகாத்மன, மகாத்மா தான் லக்ஷ்மணன். பரதன் ஒன்றும் குறைச்சல் இல்லையே. பரதாய அப்ரமேயாய குகோ ககனகோச்சரஹா. சொன்னவன் யாருன்னா ஒரு நாள் லக்ஷ்மணனை பார்த்து பழகியிருக்கான் குகன்.
அவன் ஜென்மா முழுக்க கூட பழகி இருக்கக்கூடிய பரதனுக்கு எடுத்து சொல்ற ஆச்சே தத்பாவம். இந்த சத்பாவம் ரொம்ப முக்கியம். சாதுக்களுடைய பெருமை எடுத்து சொன்னால்தான் இருக்கே, இதை விட குறைய சொன்னான்னு ஒரு இடத்துல கூட சொல்லலை. இது ஒரு பெரிய ஒரு பிரின்சிபலா நாம எல்லாரும் ராமாயணம் கேட்டு கேட்கறதுக்கு அடையாளமா வாழ்க்கையில இத்தனை நாளா அனுஷ்டிச்சிருந்தா ரொம்ப பெரிய சந்தோஷம். அனுஷ்டிக்கலைன்னா இனிமேலாவது அனுஷ்டிக்கணும். யாரை பத்தியும் குறை சொல்ல வேண்டாம். எதுக்காக நமக்கு குறை? எதுக்காக நம்முடைய குறைய போக்கிக்கிறதுக்கு ஜென்மா போறல? வேற ஒருத்தர்ட்ட போய் குறைய சொல்லாமா? அதனால சொல்லுவா, வேற ஒருத்தர்ட்ட குறைய காட்டி ஆள் காட்டி விரலால காட்டினா மீதி மூணு விரல் ஒன்ன திருப்பி காட்டின்னு இருக்கு. நம்ம முதுகு நமக்கு தெரியல. பாகவதத்துல ஒருபடி மேல போயிட்ட, புறத்தியாருடைய குணங்கள் புறத்தியாருடைய குறைகள் எதையுமே பேசாதே. பரஸ்வபாவ கர்மணி ந பிரசம்சே நகர்கயேது. இத பிரசம்சனமும் பண்ண வேண்டாம், கொண்டாட வேண்டாம், குறையும் சொல்ல வேண்டாம். நம்முடைய குறைய போக்கிண்டு நம்முடைய குணங்களை அபிவிருத்தி பண்றதுக்கு ஒரு ஜென்மா போறத. சாதுக்களை பத்தி பேசினா அவளுடைய சத்குணங்களை எதுக்காக சொல்றதுனாக்க, யாருடைய குணங்களையும் பேச வேண்டாம்ங்கிறது நரஸ்துதி வேண்டாங்கிறதுக்காக சொன்னா பாகவதத்துல. ஆனா மகான்களுடைய பெருமையை சொல்றது நரஸ்துதியில சேராது. அது ஸ்துதின்னு சொன்னாலே, நரஸ்துதின்னு சொல்ற போது ஃபிளாட்டரி ஆர் பிரைஸ்ன்னு சொல்ற போனோ, ஃபிளாட்டரிங்கிற வார்த்தை அங்க சரியில்லை. ஸ்துதிக்கு சரியான டிரான்ஸ்லேஷன் இல்லை. அது ஸ்துதினா குணினிஷ்ட குணாபிதானம் ஸ்தோத்திரம்னு இருக்கு. ஸ்தோத்திரம்ங்கிற பதத்துக்கு ஒரு குணவான்ட்ட இருக்கக்கூடிய குணங்களை சொல்றதுதான் ஸ்தோத்திரமே தவிர இல்லாததை சொல்றதுதான் ஃபிளாட்டரி. அதனால தேர் இஸ் எ வேர்ல்ட் ஆஃப் டிஃபரன்ஸ் பிட்வீன் தீஸ் டூ வேர்ட்ஸ், ஸ்தோத்திரம் இன் சான்ஸ்கிரிட் அண்ட் ஃபிளாட்டரி இன் இங்கிலீஷ். நாம் ஃபிளாட்டரி வேண்டாம். மகான்கள்ட்ட இருக்கக்கூடிய குணங்களை பத்தி கீர்த்தனம் பண்ணா என்ன லாபம்னா, அதனால அவளுடைய புண்ணியத்துல ஒரு பங்கு நமக்கு வந்து சேரும். அதே மாதிரி நமக்கும் அவளை போல இருக்கணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் ஏற்படும். அதுக்காக தான் பல இடத்துல பாகவதோத்தமனுடைய குணங்களை எல்லாம் சத்பாவத்தை எடுத்து லக்ஷ்மணனுடைய சத்பாவத்தை பரதனுக்கு குணம் எடுத்து சொன்னாள்னு ஒரு ஸ்லோகம், ஆச்சே தத்பாவம் லக்ஷ்மணஸ்ய மகாத்மனஹ பரதாய அப்ரமேயாய குஹோ ககனகோச்சரஹ. ஒரு நாள் பழகின குகன் பிறந்தத்திலேருந்து பழகி இருக்கக்கூடிய பரதனுக்கு எடுத்து சொன்னார். இதுல இருந்து இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். பின்னாடி இப்படிதான் கொஞ்ச நாள் பழகி இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி கூடவே 25 வருஷங்கள் பரம அந்யோன்யமான தாம்பத்தியம் நடத்தி இருக்கக்கூடிய சீதைக்கு ராமருடைய குணத்தை சொல்ற போது, தாம் தூ ராம கதாம் ஸ்ருத்வா வைதேகி வானரர் சபாத்து உவாச்ச வச்சனம் சௌமியம் இதம் மதுரையாகிதா. சுந்தரகாண்டத்தை சொல்றாள். அதை கேட்டுட்டாளாம், பொறுமையா கேட்டுட்டா. யாரு சொன்னா என்ன? என் ராமனுடைய குணத்தை சொல்ற, பாகவதோத்தமனுடைய குணங்கள்னா சொல்ற. யாரு சொன்னாலும், குழந்தை சொன்னாலும், பிடி சொன்னாலும் கேட்டுக்கணும்னு சொல்லுவா. பாலாரூபி சுகாரூபின்னு சம்ஸ்கிருத்தில் இருக்கக்கூடிய அந்த கால் ஸ்லோகம் தான். குழந்தை சொன்னாலும் பிடி சொன்னாலும் கேட்டுக்கணும் தமிழ்ல ஃப்ரேஸா வந்துடுத்து. என்ன சூக்மம்னா, குழந்தைகள் நவகுஷர்கள் கானம் பண்ணது ராமாயணம், கிளியுடைய பெயர் கொண்டு சுகாச்சாரியாளா இருந்த பிரம்மனிஷ்டால் சொன்னது பாகவதம். இந்த ரெண்டு கிரந்தங்களும் பக்தி மார்க்கத்துக்கு ரெண்டு கண்ணை போலன்னு ட்ரிபிகன் பிரிவா எப்போதும் சொல்லுவா. அதனால யாரு சொன்னாலும் கேட்டுக்கிறதுனா, ராமாயணத்தையும் பாகவத்தையும் சொன்னா பகவானுடைய குணத்தை கேட்கிறோம். எத்தனை முறை கேட்டா என்ன, யாரு சொல்லி கேட்டா என்ன, அது பகுபிய ஸ்தோதவியம் பகுதா ஸ்தோதவியம்னு பல முறை கேட்கணும். ஒரே ஒத்தட்டு கேட்டா போறாது, பல பேர்த்த கேட்கணும். இப்படி எல்லாம் சொல்லுவா. அதனால பல பெரிய வாழ்க்கை கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ராமாயண பாகவதாதி கிரந்தங்கள்லாம் பல முறை கேட்கணும். அப்பதான் நெஞ்சில போய் நன்னா மறக்காதபடி பதியும். இந்த மாதிரி பாகவதோத்தனுடைய குணத்தை லக்ஷ்மணனுடைய குணத்தை பரதனுக்கு எடுத்து குணம் சொன்னான்னு இருக்கு. அதே மாதிரி பின்னாடி ஆரண்ய காண்டத்துல பரதனுடைய பெருமையை லக்ஷ்மணனுக்கு எடுத்து சுவாமி வாக்கால சொல்ல போறாள். பின்னாடி வரப்போறது ஆரண்ய காண்டம் 16வது சர்க்கம். இங்க சீதை ராமருடைய குணங்கள் எடுத்து அனுசரிக்க சொல்ற. பல இடங்கள்ல இந்த பகவத் குணம் பாகவத குணத்தை சொல்லியிருக்க. அது ஒரு பெரிய ரன்னிங் ட்ரெண்ட் ஆட்டமா, காமன் ஸ்டாண்ட் ஆட்டமா ஓடிட்டு இருக்கு. ராமாயணத்துல மாத்திரம் இல்லை, பாகவதத்துலயும் அப்படிதான் காமன் ஸ்டாண்டா ஓடிட்டு இருக்கு. விதுரரும் மைத்ரேயனும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி விதுரரும் உத்தவரும் சந்திச்ச பொழுது ராத்திரி முழுக்க பகவானுடைய குணங்களை பேசியிருந்தார். ராத்திரி போனது தெரியலேன்னு ஒரு ஸ்லோகம் பாகவதத்துல சொல்றார். இதிசக விதுரேன விஸ்வமூர்த்தேகே குணகதகா சுதயா பிளாவிதோரு தாபஹா க்ஷணமிவ புரினே யமஸ்வசுஸ்தா சமுஷித உபகவிகி நிஷாம் ததோகாது. பகவத் குணம் பாகவத குணம் இதுதான் நமக்கு பெரிய ஆறுதல் கொடுக்கக்கூடியது. பகவானுடைய குணமும் பாகவதத்தினுடைய பெருமையும் தான் மனசுக்கு ஆறுதல் கொடுக்கும். சால்வ் ஃபார் தி சோல் அப்படின்னு சொல்றான் இங்கிலீஷ்ல.
உடம்புல காயம் போட்டு கொடுத்தனா ஆயின்மெண்ட் போட்டால் அந்த காயம் கொஞ்சம் சீக்கிரமாக குணமாகலாம். அப்புறம் மனசுக்கு காயம் போட்டு கொடுத்தனா சைக்கியாட்ரிஸ்ட்டை போகலாம். சைக்கியாட்ரிஸ்ட் அவர் என்ன தெய்வமா, நாம் சொல்லக்கூடிய ரெஸ்பான்ஸை வச்சுட்டு ஏதோ அவர் படிச்சிருக்கக்கூடிய சைக்காலஜியை வச்சுட்டு ஏதோ ஒரு முடிவுக்கு வந்து ஏதாவது மாத்திரையை கொடுப்பார். ரொம்ப ட்ரீட் பண்ண முடியாத கேஸாக இருந்தால் ஒரு ஏதாவது தூங்கக்கூடிய மாத்திரையை கொடுத்து தூங்கிகிட்டே இருக்கட்டும், அவரால் உபத்திரவம் யாருக்கும் வராமல் அவர் மட்டும் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கட்டும்னு சரியேட்டிவாக கொடுத்துடுவார். வாஸ்தவமாக மனசுக்கு வரக்கூடிய கிளேசத்துக்கு வால்மீகியும் வியாசரும் அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய இந்த புண்ணிய கிரந்தங்கள் ராமாயண பாகவதாதி கிரந்தங்கள் தான் மனசுக்கு பெரிய சாந்தியை கொடுக்கும். இது ரொம்ப முக்கியமாக பக்தர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். என்கிட்ட சொல்லுவார், நீங்கள் மனசே சரியா இல்லை, நீங்கள் பக்கத்திலேயே போய் இந்த கியோ ராமாயணம் சொல்லிட்டு இருக்கேன், நான் அங்கே வர முடியலை, மனசு சரியா இல்லைன்னு சொல்லுவார். நான் ஒன்றும் பதில் சொல்கிறது இல்லை, பேசாமல் மௌனமாக இருந்து விடுறது. ஏன்னா இந்த ஜென்மாவில் வியாசபீடத்திலிருந்து பகவத்குணத்தை சொல்லும்படியாக பகவான் வச்சிருக்கிறதுனால இல்லை, இந்த சமயத்தில் தான் நீங்கள் வந்து கேட்கணும்னு சொன்னால் நான் ஏதோ உபன்யாசத்துக்கு கூட்டம் சேர்க்கிற மாதிரி ஆகிடும், இது என்னுடைய தர்மத்துக்கு விரோதமாக போயிடும், அதனால மௌனமாக சிரிச்சுன்னு பேசாமல் இருந்து விடுறது. ஆனால் மனசு சரியா இல்லாத பொழுதுதான் பகவத்குணம் கேட்கணும். ஏன்னா அதுதான் டாக்டர்கிட்ட எப்போ போகிறோம், உடம்பு சரியா இல்லாத போது தானே டாக்டர்கிட்ட போகிறோம். அந்த மாதிரி மனசு சரியா இல்லாத போது மனசை சரிப்படுத்தக்கூடிய டாக்டர் தான் வால்மீகியும் வியாசரும். ததேவரம்யம் ருச்சிரம் நவம் நவம் ததேவ சஸ்வன் மனசோ மகோத்சவம் ததேவ சோகார்ணவ சோஷனம் நிருணாம் எது உத்தம ஸ்லோக யசோனுகீயதேன்னு பாகவதத்தில் சொன்னேன். ஒவ்வொரு நாளும் புதுமை மாறாமல் இருக்கக்கூடியது பகவத்குணம் மனசுக்கு எப்போதும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. மீதி வஸ்துக்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய லௌகிகமான வஸ்துக்கள்லாம் அப்படி இல்லை, அது வந்து மனசு ஒரு சரியான ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் இருந்தால்தான் ஒரு பாயசத்தையோ பச்சடியோ நல்லா அனுபவித்து சாப்பிட முடியும். மனசுக்கு ஏதோ க்ளேஷம் வந்து கொடுத்துன்னா க்ளேஷம் வந்தாலும் இறங்காது சரியா, கோபம் வந்தால் இறங்காது, தாபம் வந்தால் இறங்காது, கவலையோடு இருந்தாலும் சாப்பிட தோணாது. மனசு சாந்தமாக இருந்தால் தான் ஒரு போகத்தை நல்லா அனுபவிக்க முடியும். ஆனால் பகவத்குணம் அப்படி இல்லை, சாந்தமாக இருக்கிற போதும் கேட்கணும், மனசு கிளேஷமாக இருக்கணும், கிளேஷம் போய் சாந்தம் வரத்துக்கும் சிரவணம் பண்ணோம். டாக்டர்கிட்ட போனால் உடம்பு முடியாத போது மாத்திரம் போனால் போகிறோம், ஆனால் உடம்பு நன்னா இருக்கிற போதும் உடம்பு முடியாத போதும் மனசு நன்னா இருக்கிற போதும் மனசு கலங்கி இருக்கிறோம் எல்லா காலத்திலையும் சேவிக்க வேண்டியது ராமாயணம் பாகவதாதி கிரந்தங்கள். ராமநவமிக்கு ராமநவமி தான் ராமாயணம்னு இல்லை, கோகுலாஷ்டமி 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 தான் பாகவதம்னு இல்லை. எத்தனை இடங்கள்ல பகவத்குணத்தை வருஷிச்சிருக்க. இங்கே சீதை வாக்காக சொல்கிறேன், சாதாரணமாக நோ மேன் இஸ் எ ஹீரோ டு இஸ் ஓன் வேலட்னு ஒரு சேயிங் ஒன்று உண்டு இங்கிலீஷில். கிட்டக்கவே நெருங்கி இருந்துட்டால் தோஷங்கள் தான் தெரியும், குணம் தெரியாது. அதனால் அதிபதிச்சையாத் அவக்யான்னு ஒரு சாஸ்திர விதி. இந்த இங்கிலீஷில் சொல்லும்போது ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட் அப்படின்னு சொல்லுவாள். 24 மணி நேரம் கூட இருக்காளோன்னு ஒரு பத்தியானவள், அதனால புருஷன் இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நல்லா கிளாரிங்காக தெரியும். அதுவும் பல வருஷங்கள் கொடுத்தவே நடத்தியிருக்கா. ஆனால் அந்த சீதைக்கு கூட ராமன்கிட்ட தோஷம் தெரியலை, குணங்களை தான் சொல்கிறான்னு சொன்னால் ராமனுடைய குணம் எவ்வளோ வசத்தின்னு இதுலேயும் தெரிஞ்சுக்கணும். கிம் புனர் யோ குணஸ்லாக்யா, குணத்தால் ரொம்ப உயர்ந்தவன் என் பிரபு ராமன். அது மாத்திரம் இல்லை, சானுக்ரோஷோ ஜிதேந்திரியா, ரொம்ப கரிசனையா, ரொம்ப கரிசனைங்கிறதுனால பத்னி பின்னாடியே அலைஞ்சின்னு இருக்கக்கூடியவர் இல்லை, இந்திரியங்களை ஜெயிச்சவர்னால் ஜிதேந்திரியா ஸ்திரானுராகோ தர்மாத்மா, பகவானுடைய பிரியம் ஸ்திரமாக இருக்குது. இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், ஸ்திரமாக இருக்குது அந்த பிரியமானது, ஸ்திரமாக இருக்குது. சில பேர் இன்றைக்கும் 21வது நூற்றாண்டு சொல்கிறோம், ரொம்ப ப்ராக்ரெசிவ் சொசைட்டி, ரொம்ப ஃபார்வர்ட் திங்கிங் சொசைட்டி இப்படியெல்லாம் சொல்கிறோம். ஆனால் இன்னமும் இந்த மாதிரி தோஷங்கள்லாம் பல குடும்பங்களில் இருந்து வருது. ஒரு புருஷனுக்கு கல்யாணம் ஆனப்புறம் ஏதோ ஒரு சிரமம் வந்துடுத்து, உத்தியோகம் போயிடுத்து, வேறு ஏதோ போயிடுத்து. ரொம்ப பேர் பல குடும்பங்கள்ல புருஷன் மாத்திரம் இல்லை, மாமனார் மாமியார் நாத்தனார் எல்லாரும் சேர்ந்துப்பார். அவள் காதில் விழுந்து விழும்படியாக எழுத்தாப்புல அந்த குழந்தைய வச்சுட்டு இவ வந்தா எந்த முகூர்த்தத்தை வந்தாலும் எங்காவது பிள்ளைக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லுவான். அவள் சொல்லலாமா, நான் எந்த முகூர்த்தத்தில் கழுத்து நீட்டினேனோ புருஷனுக்கு உத்தியோகம் போகா போயிடுச்சுன்னா இவளுக்கு தானே கஷ்டம், செலவுக்கு பணம் இல்லையே, அதனால அவள் சொல்லாமோனும். அப்படி யாருடைய மனசும் வருத்தப்படும்படியாக சொல்லிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு டேக்கவே, இன்னீத்து உபன்யாசத்துலேருந்து ரொம்ப முக்கியமான ஒரு டேக்கவே, ஒரு ஹோம் ட்ரூத். அவாவாளுடைய விதிக்கு தகுந்த அத்தில் சுகதுக்கங்கள் வருது. உத்தியோகம் கிடைக்கிறதோ போகிறதோ, உத்தியோகம் கிடைச்ச உடனே என்ன சொல்லுவா, என் பிள்ளைக்கு ரொம்ப சாமர்த்தியம், இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தால் பெரிய வேலையில் போய் சேர்ந்துட்டான், இதை விட இன்னும் ஒரு 50,000 ரூபா கூட சம்பளத்தில் போய் சேர்ந்துட்டான்னு பெருமையாக சொல்லிப்பா. அதுவே வேலை போயிடுச்சுன்னா என் பிள்ளைக்கு சாமர்த்தியம் போகிறல அதனால போயிடுச்சுன்னு சொல்லுவாளோ, இந்த மாட்டுப்பண் வந்த முகூர்த்தம் நன்னா இல்லையா சொல்லப்படாது. அவள் யார்கிட்ட போய் சொல்லுவள்,
எல்லாரும் இந்த புகாத மனுஷா தான் பிளட் இஸ் திக்கர் தேன் வாட்டர்னு புள்ள பின்னாடி தான் அவள் நிற்பா. யார்கிட்ட போய் சொல்லணும்? இந்த குழந்தை பகவான்கிட்ட தான் போய் முறையிடணும். அதனால் மனசு கிளேசப்படும்படியா வாஸ்தவமாகவே அப்படி இருந்தால் கூட சொல்லப்படாது, இது வாஸ்தவமாக இல்லை. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய சுகதுக்கங்களுக்கு வேற உத்தர காரணம் இல்லை. அவாவா ஜென்மாந்திரத்திலேருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய புண்ணியமோ பாப்பமோ அந்த மூட்டை தான் காரணங்கிறத தெரிஞ்சுக்கணும். சுவாமி ஒரு நாள் கூட நீ என் பத்னியாக வந்தே நான் காட்டுக்கு போக முடியாது வந்து விட்டுன்னு ஒரு நாள் கூட தவறி போய் கூட சொன்னது கிடையாது. அதனால்தான் ஸ்திரானுராக சுகத்திலையும் துக்கத்திலையும் பிரியம் மாத்திரம் கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும். அப்புறம் சந்தோஷமாக இருக்கிறது சந்தோஷமாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் வந்த உடனே முள்ள முகத்தில் எள்ளும் குள்ளும் வெடிக்கும். ரொம்பவே நான் பார்த்துருக்கேன் பிரத்யட்சமாக. பசி வந்தால் கோபம் வரும், கையில் பணம் இல்லைன்னா கோபம் வருதும், அவளுக்கு அவள் நினைச்ச மாதிரி காரியங்கள் நடக்கலைன்னா கோபம் வரும். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் தான் கோபம் வராமல் பாதுகாத்துக்கணும். ஸ்திரானுராகோ தர்மாத்மா, ரொம்ப தர்மத்தை விட்டு விலகாரம்பறான். எல்லாத்துக்கும் மேலே ஒரு சர்டிஃபிகேட் சொன்னாள், மா திருவத் பித்ருவத் பிரியாக, அப்பாவை போல அம்மாவை போல பிரியத்தை வர்ஷிக்கக்கூடியவர் சுவாமி ராம். ட்ரிப்ளிகேட் பிரிவா இதை பற்றி சொல்கிறவது ஒரு நாளைக்கு பேசிகிட்டு இருக்கோது சொன்னார். அப்பா அம்மாவுக்கு குழந்தைகிட்ட கோபம் வரலாம், கோச்சிக்கலாம். அப்படி ஒரு ஜென்மாவில் ஒரு முறை கூட குழந்தையை கோச்சிக்கலன்னு ஒரு அப்பா அம்மா சொல்ல முடியுமா? சந்தர்ப்பம் அப்படி இருக்காது. ஒரு நாள் கூட குறைச்சி கோச்சிக்க முடியாதபடி எந்த குழந்தையாவது பர்ஃபெக்ட் சைல்டாக இருந்திருக்குன்னு உலகத்தில் உண்டா? கிடையாது. ஆனால் கோச்சிருந்தாலும் கூட அட் தி எண்ட் ஆஃப் தி டே கடைசியில் என்ன சொல்லுவா? போனால் போகிறது நம்ம குழந்தானேன்னு விட்டு கொடுக்கறது அப்பா அம்மா மாத்திரம்தான் உலகத்தில். அப்பா அம்மாவை போல விட்டு கொடுப்பானாம் சுவாமி. அதனால தான் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும். 24,000 ஸ்லோகங்கள் எழுதினாரே வால்மீகி, என்னதாமோ நிறைய வர்ணிச்சார். மழை காலத்து போய் ஒரு சர்க்கம் முழுக்க கிருஷ்ணா காலத்தில் வர்ணிச்சிருக்கார். வருஷா காலம் வர்ணம்தான் சொல்லியிருக்கார். ஆனால் சீதை ஒரு 10 நாள் பிறந்தாத்துல போய் பிறந்தாங்க கொண்டாடிட்டு வந்துட்டாள்ன்னு ஒரு ஸ்லோகம் எழுதப்படாதா? ஒரு ஸ்லோகம் இல்லை. நான் பார்த்து மட்டும் ராமாயணத்தில் பிறந்தாங்க கொண்டாடினாள்னு ஒரு ஸ்லோகம் இல்லை. சௌக்கியமா அவள் தாயாராக இருக்கக்கூடிய பூமாதேவி அழிச்சுட்டாள்னு உத்தரகாண்டத்தில் இருக்குது. ஆனால் சௌக்கியமாக சந்தோஷமாக போய் பிறந்தாத்தில் ஜனக மகாராஜாவோடு சேர்ந்து ஒரு 10 நாள் இருந்துட்டு வந்தார், அப்பாவோடு இருந்துட்டு வந்தா அப்படின்னு இல்லை. அப்போ சுவாமி அனுப்பதியா பகவான் அவ்வளவு கல்லெஞ்சிக்காரனான புருஷனா அப்படின்லாம் இல்லை. இந்த ராமன் வர்ஷிக்கக்கூடிய பிரியம் அப்பா அம்மாவுடைய பிரியத்தையும் சேர்த்து புருஷனுடைய பிரியத்தையும் சேர்த்து வர்ஷிக்கக்கூடிய சமயத்தில் பிறந்தாத்துக்கு போகணுங்கிற எண்ணங்கூட அப்படி வரலை சீதைக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் ரொம்ப நாள் முன்னாடி அந்த ஒரு மூத்த மாட்டு பொண்ணை பற்றி ஒரு மாமியார் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அவள் ரொம்ப நாள் அந்த குடும்பத்தில் பழக்கம். இப்போ அந்த பெரிய மாமி இல்லை. அவள் உள்ளூர்லேயே தான் அந்த பொண்ணுக்கு பிறந்தான். பிறந்தா அதுக்கு போயிட்டுவான்னு சொன்னால் கூட போக மாட்டா, அவள் எங்கள்கிட்ட அட்டாச்சாக இருக்கா. அப்படின்னா இருக்கணும் அந்த குடும்பமாக. அதுக்காக பிறந்தாது போவான்னு நான் சொல்ல, பிறந்தாத்துக்கு போனால் நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும்னு புக்காம் பர்டன்சமாக போயிடப்படாது. அதான் விஷயம் அங்கே. அவ்வளோ பிரியத்தை வருஷிச்சவாளாம் சுவாமி. மா திருவத் பித்ருவத் பிரியாக, அந்த பிரபுவை விட்டு நான் பிரிஞ்சிருந்தால் தான் ஆச்சரியப்படணும், நான் கூட வந்தது ஆச்சரியம் இல்லை. இப்படியெல்லாம் சொன்ன உடனே சீதை, உன்னுடைய கல்யாண வைபவத்தை நான் உன் வாக்கால் கேட்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அனுசூயாம்மா கேட்க, சீதை வாக்காலத்து கல்யாணத்தை சொல்கிறேன். சீதா கல்யாணம் அன்னைக்கு கேட்க முடியாதவாள்லாம், 10 நாள் முன்னாடி கேட்க முடியாதவாள்லாம் இன்னைக்கு கேட்கலாமோ, சீதா கல்யாணம் கேட்ட பலன் கிடைக்குமோனோ. எங்கள் அப்பா சிவதனுஷ் எடுத்து ஆரோப்பணம் பண்ணுறத ஒரு வீர சுருக்கமாக வச்சுட்ட. எத்தனையோ ராஜாக்கள்லாம் வந்தால் அதை யாரும் நாணேற்ற முடியலை. வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு திரும்பி போயிட்டா. என் பிரபு வந்தார், யோஜனைகள்லாம் எடுத்தார், நாணேற்றது மாத்திரம் இல்லை, ரெண்டாக முறிச்சுட்டார். அந்த வில்லை 2 வருஷ காலமாக பார்த்துட்டு இருக்கா, ரொம்ப கவலைப்பட்டாராம் ஜனகர். இந்த வில்லை சுவாமி எடுத்து முறிக்கிற மட்டும் பதி சம்யோக சுலபம் வயோ திருஷ்ட்வா துமே பிதாஹ சிந்தாம் அப்யகமத் தீனஹ வித்தநாசாதிபாதனஹ. ஒரு பெரிய ஏழையாக இருக்கக்கூடியவனுக்கு திடீர்னு பணம் 1 கோடி ரூபாய் வந்துடுச்சு. 1 கோடி ரூபாவை அழைஞ்சவன் மறுபடியும் அந்த பணத்தை அழைஞ்சுட்டா எப்படி கவலைப்படுவனும்? அந்த மாதிரி குழந்தைக்கு காலத்தில் கல்யாணம் மாதிரியே கவலைப்பட்டார் எங்கள் அப்பா. என் பிரபு தான் வந்து வில்லெடுத்து முறிச்ச. உடனே எங்கள் அப்பா விவாகம் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த. இருந்தாலும் என் பிரபு தன்னுடைய தகப்பனார் எங்கள் மாமனாருடைய அனுமதி இல்லாமல் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு மறுத்துட்டார். வேத வாக்கா நினைச்சார் தன் பிதாவுடைய வாக்கியத்தை. தீயமானாம் நது ததா பிரதிஜக்ராஹ ராகவஹா
அபிஜாய பிதுஷ்சந்தம் அயோத்தியாதிபதே பிரபோ. இப்படி பல ஸ்லோகங்களால சீதா கல்யாண வைபவத்தை சீத வாக்காரியே சொல்ற. அப்புறம் எங்க மாமனார் வந்து சந்தோஷமா சம்மதம் கொடுத்து அனுகிரகம் பண்ணப்புறம்தான் எங்க விவாகம் நடந்தது. இப்படி எல்லாம் சொன்னாள். அம்மா உனக்கு நான் அலங்காரம் பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு அனுசுவை என்ன பண்ணாலாம் தலைவாரி பின்னி விட்டு ஆபரணங்களை எல்லாம் கொடுத்து பிரீத்தி தானம்னு பேர். சாதாரணமா க்ஷத்திரியர்களா இருக்கக்கூடுவா கை நீட்டி யார் கொடுத்தாலும் வாங்கிக்கப்படாது. பிரீத்தி தானம் மாத்திரம் அது விதிவிலக்கு. பிரீத்தி தானம்னா இன்னைக்கு நம்ம மாத்திர ஒரு சுமங்கிரி வந்தாரக்க குறைஞ்ச பட்சம் ஒரு குங்குமமாவது கொடுத்து அனுப்பணும். இது மாத்திரம் கேட்டு வாங்கிட்டு போவா. மாமி இந்த குங்குமம் கொடுத்துருக்கோ நான் கிளம்புறேன் நாழி அடுத்து அப்படின்னு சொல்லுவா. குறைஞ்ச பட்சம் குங்குமம், அப்புறம் ஒரு வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சக்கிழங்கு, தேங்காய் இருந்தால் தேங்காய் பூர்ணப்பழம், ரொம்ப விசேஷம். ஏன்னா இதெல்லாம் சுவாசினிகளுக்கு ரொம்ப முக்கியமான லட்சணங்களாக சொல்லியிருக்க. அவளுக்கு அவள் ஆராதிக்கிற போது அம்பாள் திருப்தி அடைகிறாள். சுவாசின்யர்ச்சன பிரீதாயை நமஹா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமா இருக்கணும். அதனால சுவாசினி சுவாசினியை பூஜை பண்ணி விட்டா அம்பாளுக்கு பரம திருப்தி. சாதாரணமாக ஜாக்கெட் பீஸ் வச்சு கொடுப்பா. நவராத்திரி புண்ணியகாலமாக இருந்துட்டு அவிதவானவ மீன் வரும். ஆற்றுல யாராவது பெரியவா அம்மாவோ பாட்டியோ சுமங்கிரியாக பேர்ப்பாள். அப்படி சுமங்கிரியாக பேர்ந்தால் அன்னைக்கு அவதிவானவமி அன்னைக்கு மாலையம் பண்ணுறது வழக்கம். அன்னைக்கு யாராவது ஒரு சுமங்கிரி ஸ்திரீக்கு ஒரு வேஷ்டி புடவை, ஒரு தம்பதிகளாக இருந்தால் வேஷ்டி புடவை, அந்த ஸ்திரீ மாத்திரம் வந்தாக்க ஒரு புடவையாவது ஜாக்கெட் பீஸாவது கொடுக்கணும். அப்படி கொடுத்தா ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி புண்ணியகாலங்களில் புடவை கொடுக்கலாம். அவள் அனுசு என்ன பண்ணிவிட்டா நிறைய ஆபரணங்கள் தான் இருக்குது அவள்கிட்ட. வயசாயிடுச்சு தபஸ்வினி. இந்த ஆபரணங்கள்லாம் அடுத்த தலைமுறையாட்டமாக இருக்கக்கூடிய இளம் ஸ்திரீயாக இருக்கக்கூடிய சீதை, இளம் சுவாசினியாக இருக்கக்கூடிய சீதைக்கு கொடுக்கணும்னு ஆபரணங்களால் அலங்காரம் பண்ணி விட்டாலாம். மனசு தான் காரணம். குங்குமத்திலேருந்து ஆரம்பித்து வயிறடிக்க முதல் கொண்டு செய்யலாம். மனசு இருந்ததுனாக்க சக்தியை விழுந்துட்டா செஞ்சு விடலாம். சக்தியை விட மனசு தான் ரொம்ப முக்கியம். ஸ்வர்ணத்தை கொடுக்கப்படாதுன்னு ஒன்றும் இல்லை பிரீதி தானத்தில். பிரீதி தானமாக கொடுத்ததுனால ஏற்றுங்காள். கீழே ஒரு நாள் சொன்னேன், ராவணம் திருடி கொண்டு போகக்கூடிய சமயத்தில் சில ஆபரணங்களை எல்லாம் கீழே போட போகிறாள் சீதை. அந்த ஆபரணங்கள் எங்கேருந்து வந்ததுன்னா அதுக்கு ரெண்டு சோர்ஸ். தசரதம் 14 வருஷம் காட்டுக்கு போகக்கூடிய சீதைக்கு 14 விதமான ஆபரணங்களை ஷூட்டி அனுப்பணும்னு உத்தரவு போட்டிருக்கார். அது ஒன்றும் அந்த ஆபரணங்களோடு அனுசூயை கொடுத்த ஆபரணங்களும். இந்த பிரீத்தி தானத்தால் சந்துஷ்டி அடைஞ்சு அத்திரி அனுசூய இடத்துல ரெண்டு பேரும் சுவாமியும் சீதையும் லக்ஷ்மணும் விடைபெற்று கொண்டு அங்கேருந்து கிளம்பி தண்டகாரிடத்தில் பிரவேசம் பண்ணுறாள். இதீவத்தைகி பிராஞ்சலிபிர் த்விஜாதி தபஸ்விபிகி த்விஜைகி கிருதஸ்வஸ்தயன பரந்தபா வனம் சபார்யா பிரவிவேஷ ராகவா சலக்ஷ்மணா சூரிய இவ பிரமண்டலம். அயோத்தியா காண்டத்தில் கடைசி ஸ்லோகம் இது. அதாவது அத்திரியுடைய ஆசிரமத்துக்கு பக்கத்தில் இன்னும் பல தபஸ்விகள் தான் இருக்காள். அந்த தபஸ்விகள் எல்லாரும் வந்து கூப்பினகையோட பிரியாவிடை கொடுத்து அனுப்புகிறாள் சுவாமிக்கு. சீதையோடு லக்ஷ்மணனோடு சேர்ந்து காட்டில் பிரவேசம் பண்ணக்கூடிய சுவாமியை பார்க்குற போது எப்படி இருந்தாள்னா, ஒரு மேகமண்டலத்துக்கு நடுவில் பிரவேசம் பண்ணக்கூடிய சூரியனை போல இருந்தாளாம். வனம் சபார்யா பிரவிவேஷ ராகவா சலக்ஷ்மணா சூரிய இவ பிரமண்டலம். லக்ஷ்மணனோடு சேர்ந்து பிரவேசம் பண்ணாள்னு இருக்கு முடிகரக்கூடிய ஸ்லோகம். ஆரம்ப ஸ்லோகம் அயோத்தியா கண்டத்தில் முதல் ஸ்லோகம் கச்சதாமா துதகுதம் பரதே ந ததானகா. பரதன் ஆரம்பித்து லக்ஷ்மண சொல்லி முடிச்சுட்டாள். ஏன் இப்படி முடித்தாள்னா, அயோத்தியா காண்டம் முழுக்க பாகவதோத்தமருடைய பெருமைன்னு காட்டுறதுக்காக மீமாம்சா சாஸ்திரத்தை உபக்ரமோபசம்ஹார லட்சணம்னு ஒரு லட்சணம், 6 லட்சணங்கள் சொன்னால் ஒரு விஷயத்துடைய தாத்பரியம் என்னன்னு தீர்மானம் பண்ணுறதுக்கு லிங்கம் தாத்பரிய நிர்ணயம்னு மீமாம்சா சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காள். உபக்ரமம்னா ஆரம்பம், உபசம்ஹாரம்னா முடிவு. ஒரு புஸ்தகத்தில் ஆரம்பத்திலையும் முடிவிலையும் என்ன சொல்லியிருக்காளோ அதான் புஸ்தகத்துடைய சாரம் தெரிஞ்சுக்கொண்டுட்டாள். இங்கே ஆரம்பத்தில் ஒரு பாகவதோத்தமனா இருக்கக்கூடிய வரதனை சொல்லி முடிவில் லக்ஷ்மணனையும் சொல்லி முடித்ததுனால பாகவதோத்தமனுடைய பெருமைதான் இந்த அயோத்தியா காண்டத்துக்கு சாரம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். நடுவில் எத்தனை பாகவதோத்தமர்கள் வந்திருக்க, குகனை பார்த்தோம், சுமந்திரரை பார்த்தோம், அதே மாதிரி இந்த காட்டில் இருக்கக்கூடிய தபஸ்விகளாக இருக்கக்கூடிய மகர்ஷிகளை பார்த்தோம், அத்திரியை பார்த்தோம், சத்ருகனை பார்த்தோம். இப்படி பேர் தெரிஞ்சு பலவே பேர் தெரியாமல் ஏராளமான அனாமதேயமாக இருக்கக்கூடிய பொதுஜனங்கள் ராமன்ட்ட பரம பக்தி கொண்டவர்கள் எல்லாரும் பாகவதோத்தமர்கள் தான். அந்த பாகவதோத்தமனுடைய பிரபாவம் தான் அயோத்தியா காண்டத்துக்கு சாரம்னு காட்டுற மாதிரி வனம் சபார்யா பிரவிவேஷ ராகவா சலக்ஷ்மணா சூரிய இவ பிரமண்டலம். அடுத்த ஸ்லோகத்தால் ஆரண்ய காண்டம் ஆரம்பம்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அத்ரி அனுசூயுடைய ஆசிரமத்தில் பகவான் வந்து சேர்ந்ததுக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு மேலே போகணும். கதை சொல்லே போகிறது ஒரு கதி, தத்துவார்த்த விசாரம்ங்கிறது இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் பர்செப்ஷன். அத்ரி அத்ரினா யாரு, த்ரிஹி அப்படின்னு சொன்னால் மூணுன்னு அர்த்தம். சம்ஸ்கிருத்திலேருந்தா டிஎச்ஆர்இஇ த்ரீ இங்கிலீஷ் வார்த்தையும் அதே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை அங்கேயிருந்தா வந்திருக்குன்னு நினைக்க முடியாது. நாம் எல்லாரும் மூணு நிலைகளில் ஏதாவது ஒரு நிலையில் தான் எப்போதும் இருக்கும். இப்போ முடிச்சுட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்ச நாய் கழிச்சு உபன்யாசமெல்லாம் முடிஞ்சப்புறம் தூங்குவோம். தூங்குற போது சொப்னம் பார்க்கலாம் பார்க்காம இருக்கலாம். மொத்தத்தில் ஜாகிரத் சொப்ன சுஷுப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய முழிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலை ஜாகிரத அவஸ்தை. சொப்ன அவஸ்தை கனா காணக்கூடியது, சுஷுப்திங்கிறது ஆழ்ந்த தூக்கம். இந்த மூணு நிலைகளுக்குள்ள தான் திருப்பி திருப்பி சுத்தின் இருக்கும் ஆயுஷ்காலம் முழுக்க. இந்த மூணு நிலையும் தாண்டி நாலாவதா ஒரு நிலையை சொல்றாள், அதான் சமாதின்னு சொல்ற. இந்திரியங்களெல்லாம் மனசோடு சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை இந்த முழிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலை. சொப்னத்தில் மனசு வேலை செய்யறது, இந்திரியம் வேலை செய்யலை. இந்திரியம் வேலை செய்யலை, எனக்கு சில பேர் சந்தேகங்கள்லாம் கேட்டிருந்தா, மெசேஜ் அனுப்பிச்சிருந்தா. இந்திரியம் வேலை செய்யலைன்னு சொல்கிறே நாம் சொப்னத்தை பார்க்கக்கூடிய சமயத்தில் ஏதோ ஒரு காரியம் பண்ணுற மாதிரி கை அசையிறது, சில சமயத்தில் சொப்னத்திலேயே ஏதோ ஒரு காரியத்தை செய்கிற மாதிரி தோணுறதுன்னா அது வந்து இந்திரியம் வேலை செய்கிறது நாம் தெரிஞ்சு வேலை செய்யலை. சில சமயத்தில் வேலை செய்யலாம், வேலை செய்யாமல் இருக்கலாம், ரெண்டும் உண்டு. சொப்னத்தில் பெரும்பாலும் இந்திரியம் வேலை செய்யாது, மனசு மாத்திரம் வேலை செய்யும். மனசு இந்திரியம் ரெண்டுமே ஷட் டவுன் மோடில் இருக்கக்கூடியனால தான் ஆழ்ந்த தூக்கம். இந்த ஆழ்ந்த தூக்கத்தில் மனசுடைய சம்பந்தம் இல்லை, இந்திரியத்துடைய சம்பந்தம் இல்லை, இருந்தாலும் ஒரு பெரிய ஆனந்தம் இருக்குது. இந்த ஆனந்தமானது வெளியில் ஒரு பொருள்லேருந்து நமக்கு வரக்கூடிய ஆனந்தமாக இல்லை, வெளி எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட்லேருந்து வரலை. அதனால் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஆனந்தம் வெளியில் இல்லை, உன்னுடைய நிஜஸ்வரூபமே ஆனந்தம் தான். நம்ம நிஜஸ்வரூபத்தை நான் மறந்து போனதுனால அந்த நிஜஸ்வரூபத்தை தேடிட்டு இருக்கோம். உலகத்தில் பிறந்த அத்தனை ஜீவர்களும் மனுஷாள் மாத்திரம் இல்லை, எல்லாம் சுகத்தை தேடுறது. ஒரு சின்ன ஈ எறும்புலேருந்து ஆரம்பித்து தேவர்கள் பரியந்தம் சுகத்தை தேடுறான். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு மார்க்கத்தில் தேடுறான், மார்க்கத்தில் தான் வித்தியாசம். இதுவரை பெரும்பாலும் உலகத்தில் இருக்கிறவள்லாம் வெளியில் இருக்கக்கூடிய உலகத்தில் நன்னா ஒரு சாப்பாடு சாப்பிட்டாலோ, புதுசாக ஒரு ட்ரெஸ் போட்டுருந்தாலோ, ஆபரணங்கள் தரித்தாலோ, இல்லை 4 பேர் கொண்டாடும்படியான ஒரு ஸ்தானத்தை அடைஞ்சாலோ நமக்கு சுகம்னு நினச்சி வெளியில் இருக்கக்கூடிய சுகத்தை தேடிட்டு போயின்னு இருக்கா. அது வாஸ்தவத்தில் வெளியில் இல்லையோனோ, அதனால அவளுக்கு ஏமாற்றம். ஏதோ சாப்பிட்றது சௌக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அடுத்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே ஏதோ அஜீர்ணமாக எடுத்து வயிற்று வலியை கொடுத்து விட்டுட்டு ஏண்டா சாப்பிடுவோன்னு தோணி போயிடுறது. இந்த மாதிரி வெளியில் இருக்கக்கூடிய சுகத்தை தேடிட்டு இருக்கு பெரும்பாலும் உலகத்தில் எல்லாரும் தேடிட்டு இருக்கா. அந்த சுகம் வெளியில் இல்லை, உன் நிஜஸ்வரூபமே ஆனந்தம்தான். ஆனந்தமாக இருக்கிறதுனால தான் நீ ஆழ்ந்த தூக்கத்தில் வெளி உலகத்துடைய சம்பந்தம் இல்லை, ஆனால் உனக்கு பெரிய சௌக்கியம் ஒன்று இருக்கே, அந்த சௌக்கியத்தை அனுபவிக்கிற போது சௌக்கியத்தை அனுபவிக்கிறோங்கிற உணர்வு மாத்திரம் இல்லை, முழிச்சின்றப்புறம்தான் அந்த ரியலைசேஷன் வருது. சௌக்கியமாக தூங்கினோங்கிற அந்த ரியலைசேஷன் இட் இஸ் ஆல்வேஸ் அ போஸ்ட் ஃபேக்டோ ரியலைசேஷன். ஈவெண்ட்டுக்கு அப்புறமா வரக்கூடியதாக சுகத்தை அனுபவித்த பிறகு நன்னா தூங்கினேன்னு உணர முடிகிறது. இந்த சுகத்தை இந்திரியங்களுடைய சம்பந்தம் இல்லாமல், மனசுடைய சம்பந்தம் இல்லாமல், சௌக்கியத்தை ஒரே சுத்தமாக இருக்கக்கூடிய நம்முடைய நிஜஸ்வரூபமான ஆனந்தகனமாக இருக்கக்கூடிய ஆத்மாவுடைய அனுபூதியை அனுபவிச்சுட்டு அனுபவிக்கிற போதே அனுபவிக்கிறோம் என்ற உணர்வும் இருந்து கொடுத்துனாக்க, இன்னும் சொல்ல போனால் அந்த நிலை எப்படி இருக்கும்னா, சாஸ்திரங்கள் தான் நமக்கு இது பிரமாணம். சௌக்கியம்னு ஒன்று இருக்கு, சௌக்கியத்தை அனுபவிக்கக்கூடியவன்னு ஒருத்தன் இருக்கான், இந்த 2 பேருக்கும் அங்கே இடம் இல்லை. சௌக்கியம் மாத்திரம், சௌக்கியத்தை அனுபவிக்கக்கூடியவன்னு தனியாக ஒரு என்டிட்டி இல்லை, அந்த ஆனந்தத்துடைய ஆனந்தமாக அப்படியே கரைஞ்சி போயிடுது. இந்த இண்டிவிஜுவல் ஈகோ இட் ஹஸ் காட் இம்மர்ஸ்ட் இன் அன் ஓஷன் ஆஃப் பிளிஸ். தெர் இஸ் நோ பிளேஸ் ஃபார் அ செகண்ட் என்டிட்டி. பிரம்மைவ ந பிரம்மவித்து அப்படின்னு மனிஷா பஞ்சகத்தில் ஆச்சாரியாக சொன்னேன். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிற பொழுதே பூர்ண பிரஜையோடு அனுபவிக்கக்கூடிய ஒரு அனுபூதி வந்துடுச்சுன்னா, தூக்கத்தில் இருக்கக்கூடிய ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கக்கூடிய அனுபூதி, சுகத்துடைய அனுபூதி,
அனுபவிக்கிற போதே அனுபவிக்கிறோங்கிற பிரஜையோடு அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சுன்னா அதுதான் சமாதி துரியம் என்று பெரியவாழ்லாம் சொல்கிறார். இந்த மூணு நிலைகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடிய நாலாவதான துரியம் என்ற சமாதியில் சகஜ சமாதியில் எப்போதும் இருக்கக்கூடியவர் தான் அத்ரி. த்ரீக்கு ஆப்போசிட்டு அத்ரி. சம்ஸ்கிருதத்தில் த்ரிஹி தானே, அத்ரிஹின்னு சொன்னால் இந்த த்ரிஹிக்கு ஆப்போசிட்டாக எதிர்ப்பதமாக மூணு நிலைகளுக்கு அப்பாற்பட்டவர்னு ஒரு அர்த்தம். நாமெல்லாம் மூணு குணங்களுடைய சேர்க்கைக்கு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கும். சத்துவம் ரஜஸு தமசு. ராமாயணம் கேட்டுருக்கும்போது சத்துவம், அப்புறம் ஏதோ ஒரு காரியம் முக்கியமாக ஏதோ கிடுகிடுன்னு ஒரு காரியத்தை முடிக்க வேண்டியிருக்கு ரஜோகுணம், ஆழ்ந்து தூங்கக்கூடிய சமயத்தும் தமோகுணம். எல்லா சமயத்துலேயும் எல்லா குணங்களும் எல்லா மனுஷாட்டையும் இருக்குது. ஒருத்தர் ரொம்ப சாத்வீகமாக இருக்காருன்னு சொன்னால் சத்துவகுணம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அவர்த்த ரஜோகுணமே இல்லையா தமோகுணமே இல்லையான்னு அர்த்தம் இல்லை. எது ப்ரடாமினண்ட்டாக இருக்கோ அதை வச்சு சாத்விகமாக இருக்கார், ராஜசமாக இருக்கார், தாமசமாக இருக்கார், இப்படின்னு உலகம் சொல்லிட்டு இருக்கு. இந்த மூணு குணங்களையும் தாண்டினவன் தான் குணாதீதஸ உச்சிட்டேன்னு பல ஸ்லோகங்களால் குணாதீத லட்சணத்தை கீதையில் பகவான் எடுத்து சொல்கிறார். இந்த முக்குணங்களையும் தாண்டின குணாதீதர் தான் அத்ரிகி. அவருடைய பத்னி, பத்னின்னு சொன்னால் அவருடைய சக்தி தானே அனசூயா. அனசூயாங்கிற பதத்துக்கு என்ன அர்த்தம்? சு சு அப்படிங்கிற தாத்துவுக்கு ஈண்டெடுக்கிறது, டு பிகட், டு ஈல், டு பிரிங் ஃபோர்த் அப்படின்னு அர்த்தம். அதனால சுங்கிற தாத்து என்ன சுதகா, ஈண்டெடுக்கப்பட்ட ஒரு புள்ள குழந்தைக்கு சுதகான்னு பேர். ஈண்டெடுக்கப்பட்ட பெண் குழந்தையாக இருந்துவிட்டா சுதான்னு பேர். அந்த ஈண்டெடுக்கக்கூடிய பிரசவ அறைக்கு சூத்திகா கிரகம்னு பேர். இந்த சூத்திகா கிரகத்தில் குழந்தை ஈண்டெடுத்த உடனே ஒரு தீட்டு ஒன்று வந்துடுதோனும் அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்கும் தீட்டு வந்துடுவோம். அந்த தாயாதிகளாக இருக்கிறவாளு கூட தீட்டு வந்துடும். அந்த மாதிரி தீட்டு வரக்கூடிய சமயத்தில் சூதகம்னு பேர் அதுக்கு. ஆசோச்சம்னு ஒரு பேர். ஆசோச்சம் பொதுவாக இருக்குது, ஜனனத்தாலையும் ஏற்படலாம் மரணத்தாலையும் ஏற்படலாம். ஜனனத்தால் ஏற்படக்கூடிய ஒரு தீட்டுக்கு சூதகம் அப்படின்னு சாஸ்திரங்களில் ஒரு வார்த்தை, மாற்று வார்த்தை ஒன்று சொல்லுவாள். இதெல்லாம் சூங்கிற தாத்துலேருந்து வந்ததுங்கிறதுக்காக இன்சிடென்டலாக சொன்னேன். எவள் ஒருவள் ஈண்டெடுப்பளோ அவளுக்கு தான் சூயான்னு பேர். அசூயான பொறாமைங்கிற அர்த்தம் இல்லை. இங்கே சூயாவுக்கு ஆப்போசிட் அசூயா, ஈண்டெடுக்காதவள். அனசூயா, இந்த ஆங்கிறது ஒரு நெகட்டிவ் ப்ரிஃபிக்ஸு, அங்கிறது இன்னொரு நெகட்டிவ் ப்ரிஃபிக்ஸு. ரெண்டு நெகட்டிவ் வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, சூயாங்கிற அர்த்தம் தான் கொடுக்கும் அனசூயாங்கிற பதம். டூ நெகட்டிவ்ஸ் கேன்சல் ஈச் அதர். அதனால ஈண்டெடுக்கக்கூடியவள்னு அர்த்தம். அனசூயாங்கிற பதத்துக்கு ஈண்டெடுக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். யாரை ஈண்டெடுக்கிறாள்? அனசூயுடைய சரித்திரம் புராணங்களில் ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. மும்மூர்த்திகளும் ஒரு சமயம் அனசூயம்மாட்ட வந்து, நீங்கள் எங்களுக்கு நிர்வாண பிக்ஷை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாலாம். என்ன பண்ணிவிட்டா, தன்னுடைய பாதிவிரத்தத்துடைய பெருமையாலும் மும்மூர்த்திகளையும் பால் குடிக்கக்கூடிய சின்ன குழந்தைகளாக, ஒரு மாதம் ரெண்டு மாதம் குழந்தைகளாக மும்மூர்த்திகளையும் பண்ணிவிட்ட. அப்புறம் நிர்வாண பிக்ஷை கொடுக்கறதுல ஒன்றும் சமம் இல்லை, ஏன்னா குழந்தைகளுடைய மனசில் கல்பஷம் இல்லை. நீங்கள் மூணு பேரும் எனக்கு குழந்தைகளாக வந்து பிறக்கணும்னு கேட்டாள் அனசூய. அப்போ பிரம்மா தான் சந்திரனாக வந்து தோன்றினார். அத்ரிநேத்ர சமுத்பூதா அப்படின்னு கோகுலாஷ்டமி வந்துட்டே இருக்குது. கோகுலாஷ்டமி அன்னைக்கு அர்க்கப்பிரதானம் பண்ணக்கூடிய சமயத்தில் சந்திரனுக்கு ஒரு அர்க்கியம் உண்டு, அங்கே அத்ரி உடைய கண்ணிலேருந்து வந்தார் அப்படின்னு. அதனால தான் சந்திரனுடைய வம்சம் இந்த அத்ரி சம்பந்தப்பட்டதாக இருக்கும். சந்திரனாக வந்தது யாருன்னா பிரம்மா. இவர் என்ன பண்ணார், விஷ்ணு உங்களுக்கு நான் என்னையே கொடுத்துட்டேன், தத்தகா நான் கொடுத்துட்டேன்னு சொன்னதுனால தத்தாத்திரேயர், அத்ரிக்கு கொடுக்கப்பட்டதுனால தத்தாத்திரேயர்னு அவதாரம். பரமேஸ்வரன் என்ன பண்ணாரா, நான் எங்கே வேணால் இருப்பேன், ருத்ரபூமியில் கூட வாசம் பண்ணுவேன், ஆனால் ஒரு ஸ்திரீவுடைய கர்ப்பத்தில் வாசம் பண்ணுறது ரொம்ப நினைச்சு பார்க்க முடியாத சிரமமாக இருக்குது, என்னால் முடியலை. இருந்தாலும் மகாபதிபதியாக இருக்கக்கூடிய நீங்கள் கேட்டுட்டே உங்கள் வார்த்தை பொய்யா போயிடப்படாதுங்கிறதுக்காக நான் உங்கள் கர்ப்பத்தில் வந்து பிறக்கிறேன். துர்வாச சர்வவாசேஷு கர்ப்பவாச பதிபிரதேன்னு சொல்லி அனசூயனுடைய பிரார்த்தனை அங்கீகாரம் பண்ணதுனால அந்த அவதாரத்தில் பரமேஸ்வருக்கு துர்வாசர்னு பேர். இப்படி மும்மூர்த்திகளும் வந்து குழந்தைகளாக பிறந்திருக்காள், மும்மூர்த்திகளையும் ஈண்டெடுக்கக்கூடிய சக்தி கொண்டவளாக இருந்திருக்காள் இந்த அனசூய. அதாவது மும்மூர்த்திகளையும் கண்ணுக்கு முன்னாடி ஏற்றாப்பு நிற்கக்கூடிய சக்தி, நிறுத்தக்கூடிய சக்தி
யாருக்கு ஏற்படும்னா எவன் ஒருத்தன் முக்குணங்களையும் கடந்திருக்கானோ மூணு நிலைகள் இந்த ஜாகர் சுப்ன சுஷ்டிங்கிற மூணு அவஸ்தையும் கடந்து சமாதியில் இருக்காரோ அவருக்கு தான் மும்மூர்த்திகளையும் சாட்சாத்தரிக்கும்படியா செய்யக்கூடிய சக்தி வரும் அப்படின்னு அத்திரியனுசுயுடைய பேரே நமக்கு எடுத்துக்காட்டுறது. அத்திரியுடைய ஆசிரமத்துக்கு முதல்ல பகவான் போனார் அப்படின்னு சொல்ற பொழுது இந்த சமாதி நிலையில் இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய புருஷா ஒரு மகான் அவர் ஒன்றும் பகவானை தேடினு போக வேண்டாம், பகவான் அவர் இருக்கக்கூடிய இடத்தை தேடி அவருக்கு ஹிருதயத்திலேயே பிரகாசிப்பார்னு காட்டுறதுக்காக அத்திரிக்கு முதல் தரிசனம் சித்திரகூடத்திலேருந்து கிளம்பின உடனே முதல்ல ரிஷிகளுடைய பல ரிஷிகளுக்கு அனுகிரகம் போகிறாள். முதல்ல அனுகிரகத்தை பெற்ற ரிஷி அத்திரி. முதல் மரியாதை ஆத்திரேய கோத்திரத்துக்கு பண்ணணும்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குன்னு கொஞ்சம் நாள் முன்னாடி சொன்னேனோனோ அந்த மரியாதையை பகவானே நடத்தி காட்டிருக்காள். முதல்ல அத்திரியோட ஆசிரமத்துக்கு தான் போனேன். இதை பட்டத்திரி முதல் மரியாதை அத்திரிக்கு பண்ணணுங்கிறத பட்டத்திரி 20 ஸ்லோகங்களுக்குள்ள சொன்ன ராமாயணத்துல அத்திரிங்கிற பேரை முதல்ல சொல்லிவிட்ட. அதனால ஸ்லோகத்துடைய அந்த பாதத்துடைய ஆரம்பமே அத்ரிம் நத்வாதகத்வாவனம் அதிவிபுலம் தண்டகம் செண்டகாயம் ஹத்வாதைத்யம் விநாதம் சுகதி மகதயா சாருபோகோ சாரபங்கி. அத்திரியன சுவைக்கு அனுகிரகம் பண்ணிட்டு பகவான் தண்டகாரண்யத்துல பிரவேசம் பண்றாள். அரண்ய காண்டம் ஆரம்பம். அரண்ய காண்டம்னு சொல்லப்படாது, அரண்யம்னா காடு. காட்டில் நடந்த சம்பவங்களை டீட்டெயில் பண்ணக்கூடியது அரண்ய காண்டம். பிரவிஷ்யது மகாரண்யம் தண்டகாரண்யமாத்மவானு ததர்ஷ ராமோ துர்தர்ஷஹ தபசாஸ்ரம மண்டலம். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். நிறைய தபஸ்விகளுடைய ஆசிரமங்களை எல்லாம் பார்த்தாலாம் தண்டகாரிடத்தில் பிரவேசம் பண்ணி. பிரவேசம் பண்ணது யார் தெரியுமான்னு காற்றிலேயே இருந்து உபதேசம் பண்ண வேண்டிய பாகங்களுக்கு வேதத்தை ஆரண்யகம்னு பேர். ரொம்ப பெரிய ஆரண்யகமாக இருக்கக்கூடிய ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு உபனிஷத் பிருகதாரண்யக உபனிஷத்து பேர் சுக்ரயஜுர்வேதத்தை சேர்ந்தது. இந்த பிருகதாரண்யகாதி உபனிஷத்துகளால் பேசப்பட்ட ஆத்மஸ்வரூபமாக பிரம்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பரமாத்மா தான் இப்போ ராமனாக அவதாரம் பண்ணி தண்டகாரணத்துக்கு பிரவேசம் பண்ணுறாள்னு காட்டுறதுக்காக பிரவிஷ்ய துமகாரண்யம் தண்டகாரண்யமாத்மவானு ஆத்மவான்னு ஒரு பதம் போட்ட. அதாவது சம்சாரமே ஒரு பெரிய காடாட்டமாக இருக்குது. இந்த காட்டில் நமக்கு வேணுமோ வேண்டாமோ விருப்பம் இருக்கோ இல்லையோ நம்ம பிரவேசம் பண்ணிட்டோம். அதை கீதேர சுவாமி சொன்னாள், இந்த உலகத்தில் வந்து நீ பிறந்துவிட்டா என்னை பஜனம் பண்ணி க்ஷேமத்தடைகிறதுக்கு வழியை தேடிக்கோன்னு விட்ட. அனித்யம் அசுகம் லோகம் இமம் பிராப்ய பஜஸ்வமாம். அதுக்கு வியாக்கியானம் பண்ணுற போது இமம் லோகம் இமம் பிராப்தியன்னு இருக்குது. பிராப்தியனா அடைஞ்சின்னு அர்த்தம். இமம் பிராப்தோசி அப்படின்னு வியாக்கியானம் பண்ணேன். இனிமேல் நீ அடையவானா ஏற்கனவே அடைஞ்சுவிட்டேன், உலகத்தை ஜென்மம் அடைஞ்சுவிட்டேன், இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு என்ன வழியும் தேடணும் பகவானை பஜனை பண்ணு அப்படின்னு விட்டேன். இந்த சம்சாரமாக இருக்கக்கூடிய பெருங்காட்டத்தன் பிரவேசம் பண்ணால் இந்த ஆரண்ய காண்டத்தில் தான் ராவணன் வரான். சீதாபகரணமெல்லாம் ஆரண்ய காண்டத்தில் சேர்ந்த பாகம்தான். ஜீவன் மாயைக்கு வசப்படுறது சம்சாரமாக இருக்கக்கூடிய காட்டில் தான். அந்த காட்டில் ஒருத்தன் அன்ஸ்கேத்தடாக வெளியில் வரணும்னு சொன்னால் ஆத்மவானாக இருக்கணும். அதனால தான் தண்டகாரண்யம் ஆத்மவான்னு பதம் போட்டேன். ஆத்மவான் வாங்கிற சஃபிக்ஸானது உடையவன் அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கும். குணத்தை உடையவன் குணவான், சீலத்தை உடையவன் சீலவான், துதிய உடையவன் துதிமான், இப்படியெல்லாம் வரும். ஆனால் ஆத்மா உடையவன் அர்த்தம் இல்லை, ஆத்மாவை தெரிஞ்சின்றவன் அர்த்தம். ஆத்மா ரெண்டாவது ஒரு வஸ்துவாக இருந்தால் அதை உடமையாக வச்சுக்கலாம். ஆத்மா ஒன் சுரூபமாக இருக்கிறதுனால ஆத்மவான்னு சொன்னால் ஆத்மாவை தெரிஞ்சின்றவன் அர்த்தம். அப்படி ஆத்ம நிஷ்டையில் இருக்கக்கூடிய ராமன் உள்ள பிரவேசம் பண்ணேன். எதுக்காக சொல்கிறாருன்னா பின்னாடி கதையை கட்டுன்னு போகக்கூடியவர்களுக்கு சீதையை விட்டு பிரிஞ்சு ராமன் ரொம்ப புலம்பினால் இருக்கே, மரத்தையும் மலையும் கண்டு மயிலே கண்டியா குயிலே கண்டியா அப்படி எல்லாம் புலம்பினால் இருக்கே, ராமன் பரமாத்மாவுடைய அவதாரம் சொன்னாலே இந்த மாதிரி எல்லாம் புலம்பலாமோனால் மனுஷ ரூபத்தில் வந்ததுனால ஒரு மனுஷன் எப்படி ரியாக்ட் பண்ணுவனோ அது மாதிரி ரியாக்ட் பண்ணி காட்டினார், நாடகம் நடித்து காட்டினார். உள்ளூர ஆத்மனிஷ்டை அவருக்கு ஒரு நாளும் மாறவே தெரிஞ்சுக்கோன்னு பிரவிஷ்யது மகாரண்யம் தண்டகாரண்யமாத்மவானு ததர்ஷ ராமோ துர்தர்ஷஹ தாபசாஸ்ரம மண்டலம். தபஸ்விகளுடைய ஆசிரமத்தெல்லாம் பார்த்தாலாம் தபஸ்விகள்லாம் பல பேர். சில பேர் வாயு பக்ஷணம் மாத்திரம் பண்ணிட்டு இருக்கிறவா, சில பேர் கிழங்குகளையும் பழங்களையும் மாத்திரம் சாப்பிட்டுட்டு இருக்கிறவா, சில பேர் காஞ்சிருக்கக்கூடிய சிறகுகளை மாத்திரம் சாப்பிட்டுட்டு இருக்கிறவா, சில பேர் ஜலம் மாத்திரம் பானம் பண்ணிட்டு இருக்கிறவா. அப்பேற்பட்ட ரிஷிகள்லாம் முனிவர்கள்லாம் பல பேர் வந்தாலும் கூட்டம் கூட்டமாக ராமனை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து
ரூபசங்கனம் லக்ஷ்மி சௌகுமாரியம் சுவேஷதாம் ததிருஷு விஸ்மிதாகாராஹ ராஹமஸ்ய வனவாசினஹ. பகவானுடைய மெய்மறக்கும்படியா செய்யக்கூடிய ரூபம், அந்த ரூபத்தையும் யௌவனத்தையும் சௌகுமாரியம் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய தன்மை, ரொம்ப இளமையில் இருக்கக்கூடிய அழகு, இதெல்லாம் பார்த்து பிரமிச்சு போயிட்டாலும் அது மட்டும் ஜென்மாவே வேண்டாம் வேண்டாம்னு தபஸ் பண்ணியிருக்கக்கூடிய மகர்ஷிகள் எல்லாம் ராமனுடைய ரூபத்தை பார்த்த உடனே இன்னொரு ஜென்மா வேணும்னு பிரார்த்தனையை மாற்றி விட்டாலும், இன்னொரு ஜென்மா வேணும் எதுக்காகனா இந்த ரூபத்தை மறுபடியும் கொஞ்சம் நெருங்கி இருந்து அனுபவிக்கிறதுக்காக ஜென்மா வேணும்னு பிரார்த்தனையை மாற்றுங்க. வேற புராணங்களில் சொல்கிற போது தண்டகாரண்யவாசிகளாக இருக்கக்கூடிய ரிஷிகளில் சில பேர் தான் பசுக்களாக வந்து கிருஷ்ணாவதார காலத்தில் பிறந்தார்கள், சில பேர் கோபஸ்திரிகளாக பிறந்தார்கள்னு வேறு புராணங்கள் இருக்குது. ராமாயணத்தில் அப்படி ஒன்றும் ரெஃபரன்ஸ் இருக்கிறதாக தெரியலை. இருந்தாலும் பகவானுடைய திவ்ய ரூபத்தை பார்க்கறதுக்காக அப்படியே ஓடி வந்துட்டாள். நாங்கள்லாம் கர்ப்பபூதாஸ்தபோதனாக, நீங்கள் தான் எங்களை எல்லாரையும் ரட்சிக்கணும், ஏன்னா தபஸையே தனமாக வச்சுருக்கோம், எங்களை எதிர்த்து எங்களுக்கு இம்சை பண்ணக்கூடிய ராட்சசால நிகரம் பண்ணுறது ஒரு பெரிய காரியம் இல்லை, ஒரு ஹுங்காரம் பண்ணால் அவ்வளோ பேரும் சாம்பலாக போயிடுவா, தபஸ் நஷ்டமாக போயிடுமே, தபஸையே தனமாக வச்சுருக்கோம், பகவான் மாத்திரம் வதம் பண்ணலாமா நிகரம் பண்ணலாமா ராட்சசாலன்னு கேட்டால், இவர் க்ஷத்ரிய குலத்தில் வந்து அவதாரம் பண்ணிருக்கார், க்ஷத்ரியாளுடைய தர்மம் துஷ்டர்களை நிகரம் பண்ணி சிஷ்டர்களை பரிபாலனம் பண்ணுறதுங்கிறது க்ஷத்ரிய தர்மமாக இருக்குது. பகவானுக்கு இதுதான் தர்மம், பரித்ராணாய சாதுனாம் விநாசாயித துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாம் யுகே யுகேன்னு கீதையில் சொன்ன மாதிரி சாதுக்களை ரட்சிக்கிறதுக்காக துஷ்டர்களை நிகரம் பண்ணி இந்த ரெண்டு காரியங்கள் மூலமாக தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணுறதுக்காக தான் அவதாரங்களே ஏற்படுறது. அதனால் நீ எங்களெல்லாம் ரட்சிக்கணும்னு ரிஷிகள்லாம் வந்து பகவானை பிரார்த்திக்கிற ரிஷிகளுக்கு அனுகிரகம் பண்ணிண்டே நடந்து வராள் காட்டில் சுவாமி. இந்த பகவான் காட்டில் நடந்து வரக்கூடிய அழகை நினச்சி நினச்சி நீ என்னை ரட்சிக்கிறதுக்காகவா இப்படி நடந்து வந்தியோ, நான் இருக்கக்கூடிய இடத்த தேடி வந்தியோ, ரிஷிகள்லாம் எப்படி சொல்லியிருப்பாளோ அந்த மாதிரி ஒரு பாவத்தை தியாகராஜ சுவாமிகள் நனு பலிம் ப நட சிவ சீத்தீவோ நனுப்பிம்ப நட சிதீவ சீத்தீவோ என்ன ரட்சிக்கிறதுக்காக அப்படி நடந்து வந்தியோ அப்படின்னு கேட்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு கீர்த்தனை இது. தியாகராஜ சுவாமிகளை ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரே ஒரு ஒரு வரி கோடி காட்டினேன். இந்த மாதிரி அந்த கீர்த்தனையில் தான் பகவான் இந்திரநீலமணியை போல இந்திரநீலமணி சந்நிபதேகம்னு ஸ்லோகங்கள்ல இருக்கு. அதை அப்படியே ஸ்லோகத்தில் சொல்ற போது இந்திரன் யாரு, தேவர்களுக்கெல்லாம் பதி, சுரர்கள்னா தேவர்கள், சுரபதி இந்திரநீலம், சுரபதி நீலம், அந்த இந்திரநீலமணிங்கிறது இந்த சுரபதி நிப சுரபதி நீலமணி நிப தனுபுதோ சரணத்தில் சொல்ற போது சுரபதி நிலமணி நிபத்தனுபுதோ இந்த இந்திரநீலமணியை போல ஒரு திவ்யமான காந்தியோடு பகவான் நடந்து வராளாம். சுவாமி வரக்கூடிய சமயத்தில் காட்டு பிரதேசமோனும் அங்கே விடாதன்னு ஒரு அசுரன், அவன் என்ன பண்ணிருக்கான், பிரம்மாண்டமான சரீரத்தோடு தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சூலத்தில் தான் வேட்டையாடின மிருகங்களுடைய சரீரத்தெல்லாம் சொருகி வச்சிருக்கான், டிஸ்பிளேயிங் த ட்ராஃபீஸ் ஆஃப் ஹண்டிங். அது எப்படி இருக்குன்னா ஒரு பெரிய யானையுடைய தலை இருக்காம், மூணு சிம்மங்களாம், நாலு புலிகள், அதே மாதிரி ரெண்டு காளமாடுகள், அதே மாதிரி புள்ளி வச்ச மான் ஒரு பத்து மான், ஒரு பெரிய யானையுடைய தலை இவ்வளவையும் சொருகி வச்சிருக்கான் தன்னுடைய சூலத்தில். த்ரீன் சிம்மான் சதுரோ வியாக்ரானி தௌரிஷௌ பிரிஷதான் தசக அவசஜ்ய சூலத்துடைய நுனியில கஜஸ்யஜ சிரோ மகது. இவளை பார்த்த உடனே கர்ஜிச்சுட்டே வந்தான், நீங்கள் யார் பார்த்தா ஏதோ முனிவர்களை போல மறுபடியும் தெரிச்சிருக்கேன், ஆனால் கையில் வில்லு வச்சிருக்கேள முனிவர்களுடைய கோலத்துக்கும் இந்த வில்லுக்கும் சம்பந்தம் இல்லையே, இப்படியெல்லாம் பேசி நான் விராதன்னு சொல்லிட்டு சீதையை தூக்கிட்டு கிளம்பிட்டோம். அவன் மாட்டில் சுவாமிக்கு ரொம்ப வருத்தம், லக்ஷ்மணன் போய் வருத்தப்பட்டா, லக்ஷ்மணா எனக்கு ராஜ்யத்தை இழந்தது அவ்வளோ துக்கம் இல்லை, ஆனால் பரஸ்பர்ஷா துவைதேஹ்யா ந துக்கதரமஸ்திமேஹே, எனக்கு பந்துக்களை விட்டு பிரிஞ்சதோ ராஜ்யத்தை எழுந்ததோ அவ்வளோ துக்கம் இல்லை, நான் கண்ணுக்கு நேரம் பார்த்துட்டு இருக்கிற போது என்னுடைய பத்னியை வேற ஒருத்தன் தொட்டு தூக்கிட்டு போகிறானே, பின்னாடியே தொடர்ந்து போனாள் சுவாமியும் லக்ஷ்மணன். லக்ஷ்மணனுக்கு ஒரே வேகம்,
அன்னைக்கு ராஜ்யத்துல ஆசைப்படுறான் பரதன் நினைச்சு அந்த பரதன் மேல பானத்தை போடுறேன்னு சொன்னேனே சித்திரகூடத்துல, அந்த பானத்தை இப்ப இந்த விராதன் மேல போட்டுடுறேன்னு கர்ஜிக்கிறான் லக்ஷ்மணன். ராஜ்யகாமே மம குரோத பரதே யோ பபூவஹா தம் விராதே பிரமோக்ஷாமி வஜ்ரி வஜ்ரமிவாச்சலே, மலைகள் மேல வஜ்ராயுதத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய இந்திரனை போல நான் செஞ்சுடுறேன் அப்படின்னா, அதுக்குள்ள என்ன பண்ணால் சீதையை விட்டுட்டு ராமனையும் லக்ஷ்மணியும் தூக்கி ரெண்டு தோழியும் வச்சுன்னு கிளம்பிவிட்டான் விராதம். சுவாமி என்ன பண்ணால் எந்த திக்கில் பகவான் போயின்னு இருக்காளோ அந்த திக்கில் தான் இவரும் போயிட்டு இருக்கான். அயமேபு இனப்பந்தா ஏனகச்சதி ராட்சசா, நமக்கு ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கோம், கொஞ்சம் ஃப்ரீ ரைடு கிடைக்கிறது கொஞ்சம் தூக்கின்னு போட்டுமே அப்படின்னு விட்டாள் சுவாமி. அதே திக்கில் தான் போயிட்டுருக்கான், நாம் போக வேண்டிய திசையில் தான் போயின்னு இருக்கான். சீதை அங்கேருந்து கதறல, என்னை விட்டுட்டு போறேளே நான் என்ன பண்ணுவேன், அனாதியா காட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கதறக்கூடிய சீதையுடைய குரலை கேட்ட உடனேதான், ஆகா நாம மாத்திரம் போனா போருமா, சீதையை தாட்டை விட்டுட்டு போலாமான்னு விராதனை வதம் பண்றாள். அங்க விராதனை வதம் பண்ணி கீழே விழுத்துற பொழுது அவனுடைய பூர்வ ரூபம் அவனுக்கு கிடைச்சி விடுது. அவன் சாபத்தால விராதனமா வந்தவன், அவன் சதகிருதே என்ற தாயாருக்கும் அவன் தகப்பனாருடைய பேரை சொல்றாள். தன் வாக்காக சொல்லக்கூடிய சமயத்தில் மம மாதா சதக்ரதா, நான் சாபத்தால இது மாதிரி விராதனா பிறந்துட்டேன், உங்க கையால் தான் எனக்கு விமோச்சனம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி பகவான ஸ்தோத்திரம் பண்ற. ஜவன் ஜவன் என்ற ஒரு பிதாவுக்கும் சதக்ரதே என்ற தாயாருக்கும் பிறந்தவனவன். அப்ப சாபத்தால் இந்த ரோபம் வந்துடுச்சு. கடுத்து நிமிர் கராங்கவ்வ கை எடுத்து மெய் கதங்கி உடுத்த திசை அனைத்ததும் சென்று ஒலிகொள்ள உறுதுயராக அடுத்த தனி மூலத்து அரும் பரமே பரமே என்று எடுத்து உருவாரண மழை பனியோ வந்தாய் வந்தேன் என்றாக. ஒரு யானையானது முதலையுடைய காலில் போய் மாட்டின்று தவிக்கிற பொழுது அடுத்த தனி மூலத்து அருகும் பரமே பரமே என்று எடுத்து ஒரு வாரண மழை பனியோ வந்தேன் என்றாய். ஒரு வாரணமா இருக்கக்கூடிய யானை கூட்ட பொழுது நீதானே ஓடி வந்து கஜேந்திரனுக்கு அனுகிரம் பண்ணேன். இது கம்பராமாயணம். கம்பராமாயணத்துல ஆரம்பத்திலேயே சொன்னேன், பகவானாகவே ராமனை போற்றே பண்ணிருக்கார் கம்பர். அதனால கஜேந்திர மோட்சத்துல அனுகிரகம் பண்ண தெய்வம் தானே இப்ப வந்திருக்கேன்னு ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டார். இங்க வால்மீகி ராமாயணத்துல கௌசல்யா சுப்ரஜா ராமா கௌசல்யா சுப்ரஜா தாத்த ராமஸ்துவம் விதித்தோ மயா வைதேகி ச மகாபாகா லக்ஷ்மணச்ச மகாகஷாக. நீங்க யாரு, ராமன் லக்ஷ்மணன் சீதன் மூணு பேரையும் நான் அடையாளம் தெரிஞ்சு விட்டேன். கௌசல்யா சுப்ரஜா என்ற பிரயோகமானது நாலு இடங்கள்ல முக்கியமா வருதுன்னு சொன்னேன். இது வந்து மூணாவது இடம், முதல் இடம் பாலகாண்டம் விஸ்வாமித்தர் எழுப்புறது, ரெண்டாவது அயோத்தியா காண்டம் சுமந்தருடைய வாக்கிலேருந்து வந்தது, இது ஆரண்ய காண்டத்துல விராதனுடைய வாக்கால கௌசல்யா சுப்ரஜாதே ராஹமஸ்துவம் விதித்தோமயா வைதேகி ச மகாபாகா லக்ஷ்மணச்ச மகாயசாகா. பூர்வ ரூபத்தடைஞ்சு அவன் க்ஷேமத்தடைஞ்சுட்டான், விராதனை வதம் பண்ணாள் சுவாமி. விராதன் என்ற பேரானது அவனுக்கு யதார்த்தமா போயிடுச்சு. விசேஷேன ராத்னோதி ஸ்தௌதி இது விராதா, விசேஷமா ஸ்தோத்திரம் பண்ணக்கூடியவனுக்கு விராதன் விசேஷமா ஸ்தோத்திரம் பண்ணி விட்டானோ. விராதன் ஒரு மானாட்டமா இருந்தான், அந்த மான் மேல அப்படியா ரொம்ப லாகவமா பாயக்கூடிய புதிய போல என் ராமன் வந்துட்டான்னு சுவாமி தேசிகன். விராத ஹரிண சாந்தூலா அப்படின்னு ஒரு கத்தியம், ரகுவீர கத்தியத்தை இப்படி விராதனை வதம் பண்ணாள். விராதனை வதம் பண்ணிவிட்டு ரிஷிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வராள். நேர முதல்ல சரபங்கருடைய ஆசிரமத்துக்கு வராள் சுவாமி. சரபங்கருடைய ஆசிரமத்துக்கு வெளியில ஒரு விமானம் நிக்கிறதாம், அந்த விமானம் பூமியில ஸ்பர்ஷம் பண்ணாமல் இருக்கு. அசம்ஸ்பிருஷந்தம் வசுதாம், இது யாரோ தேவர்கள் வந்திருக்கா. தேவர்களுக்கு எப்போதும் 25 வயசு பிராயம்தான், முதுமைங்கிறதே கிடையாது. அதனாலதான் அமர கோஷத்துல அமரா நிர்ஜரா தேவாக முதுமையற்றவர்கள்னு தேவர்களை சொன்ன. இந்த விமானம் வந்திருக்கு, யாரோ தேவர் வந்திருக்கா, நம்ம கொஞ்சம் மறைஞ்சிருந்து கவனிப்போம். இந்திரன் வந்திருக்கான், நேரடியாக இந்த லோகத்துக்கு வரணும்னு புண்ணிய லோகங்களுக்கு எல்லாம் தபசாலும் ஜெயிச்சுட்டேன், அந்த லோகத்துக்கு அழைச்சின்னு போகிறதுக்காக வந்திருக்கேன்னு விமானத்தோடு வந்திருக்கான்னு இந்த என் பிரபு சர்வேஸ்வரன் ராமன் வர. ராமனை பார்க்காம எனக்கு இந்த லோகம் வேண்டாம் சந்திரலோகம் வேண்டாம் திருப்பி அனுப்பிச்சுட்டார் இந்திரன், திருப்பி அனுப்பிச்சுட்டார் சரபங்கர். இந்திரன் கிளம்பி போனப்புறம்
இந்திரன் வந்ததுக்கு ரெண்டு காரணங்கள். ஒரு காரணம் தான் இங்கே சொன்னான், தேவலோகத்துக்கு சரபங்கரை அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்தாருங்கிறது ஒரு காரணம். பின்னாடி கரதூஷணாதிகளை வதம் முடித்த உடனே ரிஷிகள்லாம் வந்து சொல்லப்போறாள், ராமரை கொண்டாடி அன்னைக்கு இந்திரன் சரபங்கருடைய ஆசிரமத்துக்கு வந்தார். எதுக்காக வந்தார் தெரியுமா? இந்த ராட்சசால் எல்லாரையும் நிகரமுன்னத்துக்கு உன்னை வந்து பிரார்த்திக்கணும்னு அவ்வளவு ரிஷிகளுடைய சார்பதை சரபங்கத்தை பிரார்த்திக்கிறதுக்காக வந்திருக்கான் இந்திரன். ஏததர்த்தம் மகாபாகே, தேவர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய புரந்தனும் இதுக்காக தான் வந்தான். சரபங்காசிரமம் புண்ணியம் அஜகாம புரந்தரஹா ஏததர்த்தம் மகாபாக, சரபங்காசிரமம் புண்ணியம் ஆஜகாம புரந்தரஹா. இந்தன் கிளம்பி போனப்புறம் சரபங்கருடைய ஆசிரமத்தில் உள்ள பிரவேசம் பண்ணாள் சுவாமி. சரபங்கருக்கு பரம சந்தோஷம். இப்போ தான் இந்தன் வந்துட்டு போகிறான், என்னுடைய தபஸால சிறந்த லோகங்களுக்கெல்லாம் ஜெயிச்சேன்னு எனக்கு சொல்லிட்டு போகிறான், அந்த லோகங்களுக்கெல்லாம் வரணும்னு கூப்பிட்ட. பிரம்மலோகம் நகச்சாமி துவாம் அதிர்ஷ்டுவா பிரியாதிதிம், பிரியமான அதிதியா, அதிதி தெய்வமாக பாவிக்க சொல்லியிருக்காள். தெய்வமே அதிதியாக வந்துட்டு இருக்கு, நான் இருக்கக்கூடிய இடத்தை தேடி உன்னை பார்க்காமல் நான் தேவலோகத்துக்கு போவேனா? போக மாட்டேன், பிரம்மலோகத்துக்கு போக மாட்டேன். பிரம்மலோகம் தேவலோகத்துக்கெல்லாம் மேற்பட்டது, பிரம்மலோகம் தான் இருக்கிறதுல ரொம்ப வசதி, அதுக்கு மேலே வைகுண்டம் தான் சொல்லணும். அந்த பிரம்மலோகத்துக்கு அழைச்சின்னு போகிறதுக்காக வந்தான் வரமாட்டேன்னு சொல்லிட்ட. ராமா நீ வீடு தேடி வந்திருக்கே, அதிதியாக வந்திருக்கே, உனக்கு நான் ஏதாவது கொடுக்கணும். நானும் தபஸ்வி, என்கிட்ட வேணும் ஏதோ கிழங்குகள் பழங்கள் இருக்கலாம், அது எல்லாரும் கொடுத்துடுவார். ஆனால் என் தபஸால சிறந்த லோகங்களையெல்லாம் பிரம்மலோகத்தையும் தேவலோகங்களையெல்லாம் தபஸால ஜெயிச்சிருக்கேன். நிர்ஜிதாக தபசாமயா பிராஹ்மியாச்ச நகபிருஷ்டாச்ச பிரதிகிண்ணீஸ்வதான் மாம பிரதிகிண்ணீஸ்வ மாமகானி, என் தபஸால நான் ஜெயிச்ச லோகத்தை உனக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு ஏற்றுக்கோன்னு சொன்னார். அங்கே போய் சீதையோட லக்ஷ்மணனோட பரம சௌக்கியமா இருக்கலாம்ன. ஸ்வயமேவா ஹரிஷ்யாமி அந்த சர்வலோகான் மகாமுனே, சரபங்கத்தையும் இதே பதில் தான். பின்னாடி சுதீக்ஷன சொல்ல போறார், சுதீக்ஷனருக்கும் அதே பதில் தான். எல்லா லோகங்களையும் என் தபஸால நானே கிரகிக்கணும்னு ஆசைப்படுறேன். வாங்கிக்க பிராதோனும் சத்திரியர் வாங்கிக்கப்படாதோனும், ரிஷிகள்கிட்ட போய் இந்த தர்மம்னு சொன்னால் அது இம்பர்டினன்ஸ் ஆகிடும், நீங்கள் கொடுத்து நான் வாங்கிக்கப்படாதுன்னு சொல்லாமல் நானே இந்த லோகங்களையில் தான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாள் சுவாமி. உன்னை பார்க்கறதுக்காக தான் காத்திருந்தேன்ப்பா, இன்னுமே எனக்கு ஒன்றும் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை வாழ்க்கையில், நான் அக்னியில் பிரவேசம் பண்ணி சரீரத்தை விட்டுவிட்டு கலந்து போகிறேன்னு சொல்லி பகவான் தரிசனம் பண்ண உடனே தத்தோக்னிம் சுசமாதாய புத்வாச்சாஜ்யேன மந்திர கிருத்து, ராமன் பார்த்துட்டே இருக்கோது அக்னியில் பிரவேசம் பண்ணாவா, பிரவேசம் பண்ணி சலோகான் ஆகிதாக்னீனாம் ரிஷீனாம் பாவிதாத்மனாம் தேவானாஞ்ச வியதிக்ரம்ய பிரம்மலோகம் வியரோகதா, அக்னியை விடாமல் ரெண்டு காலத்திலையும் தனோ ஆராதிக்கக்கூடிய ஆயுதாக்னிகளுக்குன்னு ஒரு லோகம், அந்த லோகத்தெல்லாம் கடந்து ஆத்மஸ்வரூபத்தையே தியானம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷிகளுக்கு ஒரு லோகம், அந்த லோகத்தையும் கடந்து தேவர்களுடைய லோகத்தையும் கடந்து நேரம் பிரம்மலோகத்தில் போய் சேர்ந்தானா. பிரம்மா சந்தோஷப்பட்டு சுஸ்வாகதமித்யுவாச்சா, உங்களுக்கு சுஸ்வாகதம் சொல்கிறேன், நல்வரவு சொல்கிறேன் வாங்கோன்னு பிரம்மா சரபங்கரை வச்சு நல்லா பூஜை பண்ணாலும் அந்த சர்க்கம் பூர்த்தியாக இருக்கும். இதை சொல்கிற போதெல்லாம் நினச்சிப்பேன். ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் மங்கள ஸ்லோகத்தை சொல்கிற போது சொல்கிற ஒரு ராமாயண ஸ்லோகம் ஒரு ஸ்லோகமோ அதில் ஒரு பாதமோ ஒரு ஒரே ஒரு பதம் ஒரு அக்ஷரத்தை ஒரு சொல்ல படிச்சுட்டா கூட எப்பாதம் பதமேவா சயாதி பிரம்மணஸ்தானம் பிரம்மணா பூஜ்யதே சதா, பிரம்மாவுடைய ஸ்தானத்தில் போய் சேர்றான், பிரம்மா அவரை பூஜிக்கிறாள்னு இருக்கு. ஒரு அக்ஷரம் படித்தாலே இப்படி இருக்கு பதம் இருக்கு. சரபங்கர் பகவான் நேரடியாக பார்த்து பகவானுடைய சந்நிதியில் சரீரத்தை தியாகம் பண்ணிருக்க, அவருக்கு பிரம்மா சுவாகதம் சொல்லி வரவேற்றார்ன்னு ஆசீர்வாதத்துக்கு ஒன்றும் இல்லை. சுதீக்ஷ்ணருடைய ஆசிரமத்துக்கு வந்து சேர்றாள் சுவாமி. சுதீக்ஷ்ணரையும் இந்திரன் வந்து கூப்பிட்டுருக்கான், அவரும் திருப்பி அனுப்பிச்சுட்டார் இந்திரனை. பிரம்மலோகம் நகச்சாமி துவாம் அதிர்ஷ்டுவா பிரியாதிதிம், பிரியமான அதிதியாக இருக்கக்கூடிய ஒன்றை விட்டுட்டு நான் பிரம்மலோகத்துக்கு போக மாட்டேன்னு மறுத்துட்டார் சுதீக்ஷ்ணரும் மறுத்துட்டார். என்னுடைய ஆசிரமத்துக்கு மறுபடியும் நீ வரணும்னு ஒரு முறை பிரார்த்திக்க போகிற,
அதுக்கு பின்னாடி தன்னுடைய தபஸால் தான் ஜெயிச்ச லோகங்களையெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ண சரபங்கருக்கு என்ன பதில் சொன்னாரோ அதே பதில் தான். ஒரு வார்த்தை தான் ஏதோ மாறுறது. ஆனால் சர்வான்லோகா, நான் எல்லா லோகங்களையும் நானே என் சொந்த சாமர்த்தியத்தால் கிரகிச்சிக்கணும், நானே கிரகிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிவிட்டு இவர் கொடுத்த லோகங்களையும் வாங்கிக்கல, என்னுடைய ஆசிரமத்துக்கு மறுபடியும் வரணும்னு பிரார்த்திச்சார் சுதீக்ஷணர். திரும்பி வரப்போகிறார். பல ரிஷிகளுடைய ஆசிரமத்தில் பல பல மாதங்கள் வாசம் பண்ணிவிட்டு சுதீக்ஷணருடைய ஆசிரமத்துக்கு திரும்பி வரப்போகிறார். அதை சங்கேப பிரமாணத்தையும் சுதீக்ஷணசியாசிரம பதம் புனரேவா ஜகாமஹா அப்படின்னு சங்கேப பிரமாணத்திலையும் சொன்னார். இந்த ரெண்டு பேருடைய பேருமே ரொம்ப ரொம்ப ஹைலி சஜஸ்டிவாக இருக்குது. ராட்சதாலெல்லாம் போட்ட பானங்களால் சரீரம் அப்படியே சரணக்கண் நாட்டமாக துளைக்கப்பட்டிருக்கு. சரங்களால் பங்கமான சரீரத்தை உடையவர் சரபங்கர். இத்தனை சிரமங்கள் இத்தனை வேதனைக்கு நடுவில் பகவத் தியானத்தை கொஞ்சம் கூட குறைச்சிக்கிறே, தன்னுடைய அனுஷ்டானத்தை குறைக்கல. சுதீக்ஷ்ணர் தீக்ஷ்ணர்னா ரொம்ப கூர்மையானதுன்னு அர்த்தம். ரொம்ப கூர்மையான புத்தி, தபஸால சாண தீட்டப்பட்டிருக்கக்கூடிய புத்தியால் தான், அப்பேற்பட்ட உள்ள திருப்பப்பட்டிருக்கக்கூடிய புத்தி மனசால் தான் பகவானை தெரிஞ்சுக்க முடியும். சூக்ஷ்மாது சூக்ஷ்மதரம் ஏயம்னு சாஸ்திரம் சொல்லுது. சூக்ஷ்மத்தை விடவும் சூக்ஷ்மா இருக்கக்கூடியதாக பிரம்மத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கு. அதனால இவர் சுதீக்ஷ்ணர் பேருக்கு ஏற்ற ரொம்ப சூக்ஷ்மமான புத்தி கொண்டவர். ரெண்டு பேருமே பகவானுடைய ஞானத்தை அடைந்தவர்கள், ஞானிகள். ஆனா ஞானிகள் ரெண்டு விதமா இருக்கலாம். ஒருத்தர் இந்த சரீரத்தோடு இந்த உலகத்துல இருந்தது போரும், எனக்கு விதேய கைவல்யம் கிடைச்சா போரும் நினைக்கக்கூடியவராக இருக்கலாம். விதேய கைவல்யத்தை ஆசைப்பட்டு அதை அடைஞ்சவர் சரபங்க. விதேக கைவல்யத்துக்கு முன்னாடி ஜீவன் முக்தி. ஜீவன் முக்தி இதெல்லாம் அத்வைத சாஸ்திரத்தை மாத்திரம்தான் சொல்லியிருக்கான். நீ வைகுண்டத்துக்கோ கைலாசத்துக்கோ பிரம்மலோகத்துக்கோ போக வேண்டாம், இந்த உலகத்துல இருக்கிற போது இந்த சரீரத்துல இருக்கிற போதே முக்தனா இருக்கலாம். அந்த ஜீவன் முக்தன் எப்படி இருப்பன் அப்படின்னாக்க, அவன் கடாட்சம் ஒரே மாதிரி இருக்கும். ஜீவன் முக்தி லட்சணம் பெரிய விஷயம் அது. ஜீவன் முக்தி விவேகம்னு ஒரு கிரந்தம் இருக்கு. இப்ப நான் அதை 9 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய விஷயமும் இல்லை, ராமாயணத்தில் நடுவில் விஸ்தாரமாக சொல்லக்கூடிய விஷயமும் இல்லை. சாஸ்திரங்கள்ல ரொம்ப பேசியிருக்காள். ஒரே ரொம்ப ரசமான ஒரு விஷயத்தை மாத்தும் ஸ்ரோதாக்களோட ஷேர் பண்ணிக்கணும். மகா பிரிவாள்கிட்ட டாக்டர் வீணாதன் தரிசனத்துக்காக பேர்ந்தபோது ஒரு பொதுக்கூட்டத்தில் குலபதி பாலகிருஷ்ண ஜோஷி மகா பிரிவாளை பற்றி இங்கிலீஷில் பேசுகிறபோது ரொம்ப அற்புதமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன். நேற்றுக்கு பேசிட்டு இருக்கோது டாக்டர் வீணாதன் என்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன் ஃபோனில். அந்த மாதிரி இங்கிலீஷ் மெக்காலே சொல்லியிருக்க முடியாது, கிப்பன் சொல்லியிருக்க முடியாது. இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் எத்தனையோ பெரிய எழுத்தாளர்கள் தான் இருந்திருக்கா, அவள் கூட சொல்லியிருக்க முடியாது. அவ்வளோ அற்புதமாக சொல்லிவிட்டேன். நான் ஒரு நிமிஷம் அப்படியே அசந்து போயிட்டேன். அதை கேட்டு அதை பெரியவாழ்த்த போய் அப்படியே சொன்னேன். ஜீவன் முக்தனாக இருக்கக்கூடியவன் அவனுடைய கட்டாட்சம் பட்டா போதும், அப்படியே எல்லாருக்கும் பரமக்ஷேமம் ஏற்படும். ஜீவன் முக்த லட்சணத்தை பற்றி சொல்லக்கூடிய சாஸ்திர வாக்கியத்தை ஒரு சம்ஸ்கிருத வாக்கியத்தை பெரியவாழ்த்த போய் சொல்லியிருக்கா. இவ பாலகிருஷ்ண ஜோஷி சொன்னது, இட் ரிக்வயர்ஸ் மிஸ்ஃபார்ச்சூன் ஆஃப் தி ஹையஸ்ட் ஆர்டர் டு எஸ்கேப் தி இம்பார்ஷியல் கேஸ் ஆஃப் இஸ் ஹோலினஸ். டபுள் நெகட்டிவ் போட்டு இது மாதிரி யார் யாரும் சொல்ல முடியும்? அவ கட்டாட்சம் பட்சபாதம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கருணை விதரணம் பண்ண கட்டாட்சம். அந்த கட்டாட்சம் உன் மேலே படாமல் இருக்கணும்னா எவ்வளோ பெரிய பாபம் கூட்டே கொடுத்துருக்கணும். இட் ரிக்வயர்ஸ் மிஸ்ஃபார்ச்சூன் ஆஃப் தி ஹையஸ்ட் ஆர்டர் டு எஸ்கேப் தி இம்பார்ஷியல் கேஸ் ஆஃப் இஸ் ஹோலினஸ். இதை சொன்ன உடனே வீணாதன் சொல்லி சொல்லி உருகிறார். இந்த வேற ஒருத்தராக இருந்தா தன்னை பற்றி இப்படி சொல்கிறாரு, என்ன சொன்னேன் மறுபடியும் சொல்லி யாராவது கேட்பா. பெரியவா இந்த சம்ஸ்கிருத்தில் சொல்லியிருக்கிறது தேவையில்லையா, இங்கிலீஷில் சொல்லியிருக்கிறது தேவையில்லையா, நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டாலாம். சப்ஜெக்ட் அப்படியே டைவெர்ட் பண்ணி விட்டுவிட்டேன். தன்னை பற்றி தான் சொல்கிறா, ஜீவன் முக்த நிலையை பற்றி சொல்கிறாருங்கிறத அதை டைவெர்ட் பண்ணிவிட்டு, பொதுவாக யாரோ ஜீவன் முக்தாள் பகவத் பாதாள் போல சதாசிவ பிரம்மி என்றாள் போல யாரோ ஜீவன் முக்தாளை பற்றி பேசுகிற மாதிரி சப்ஜெக்டை தனக்கருக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அந்த சப்ஜெக்டை அப்படியே ட்ராக்லேருந்து விளக்கி விட்டுட்டாள் சப்ஜெக்டை. அந்த பெரிய நிபுணர் தெரியவா, தன்னை பற்றி யாராவது கொண்டாடி பேசினா சப்ஜெக்டை மாற்றி விட்டுடுவான். ஜீவன் முக்தின்னு சொன்னால் உயிரோடு இருக்கிற போதே முக்தனாக இருக்கிறது. அதுக்கு இன்னொரு சுவாரஸ்யம் சொல்லுவார், உலகத்துடைய ஒரு திருஷ்டி கோணத்தில் பார்க்கும்போது அவர் உயிரோடு இருக்க, ஏன்னா கையை செய்கிறது காலை செய்கிறது நடக்கிறார் சாப்பிட்றார் உட்கார்றார் தூங்குறார் பேசுகிறார். ஒரு மனுஷன் உயிரோடு இருக்க மனுஷன் செய்கிற காரியங்கள்லாம் செஞ்சுட்டுருக்கார். அவர் நிலையில் அவர் முக்தராக இருக்கார். சரீரத்தோட ஐடென்டிஃபிகேஷன் இல்லை, மனசோட பிராணனோட ஐடென்டிஃபிகேஷன் இல்லை,
அவர் நிலையில அவர் ஆத்மாதான் தன் சுரூபம்னு சுத்த சைத்தன்யத்தோட அப்படியே ஒன்றி போனவரா இருக்க, வெளியில பாக்குறதுக்கு ஜீவன் தேசையில இருப்பர், உள்ள முக்தரா இருப்பர். இப்படி ஒரு வியாக்கியானம் உண்டு ஜீவன் முக்திங்கிற சப்தத்துக்கு. உயிரோட சரீரத்தோட இருக்கிற பொழுது முக்தி நிலையை அடைகிறது ஜீவன் முக்தி. ஆனா அந்த நிலையை அடைஞ்சவர்களுக்கு சரீரமே ஒரு பாரமா தோணிப்போம். எத்தனை நாளைக்கு இந்த சரீரத்துல இருக்கிறது இது ஒரு பெரிய ஜெயிலாட்டமா தான் இருக்கு, இதுல இருந்து வெளியில வந்துட்டா சரீரம்ங்கிற ஒரு பந்தம் இல்லாம இருந்துடணும் தோன்ற போது விதேய கைவல்யம் வேணும்னு தீக்ஷர்வாள் ஒரு கீர்த்தனையில அவ பண்ண கீர்த்தனைகள்லாம் சாதாரணமா சங்கீத உலகத்துக்கு தெரிஞ்ச கீர்த்தனைகள்லாம் பார்த்தீங்கன்னா குரு குகைன்னு இருக்கும் அந்த முத்ரை. அவர் பெரிய ஸ்ரீவித்யா உபாசகர். அந்த ஸ்ரீவித்யா உபாசனையில பூர்ண தீட்சை கொடுக்குற போது ஒரு தீட்சா நாமா கொடுப்பா. அந்த தீட்சா நாமாவதான் மந்திர கீர்த்தனைகள்னு சொல்லி பண்ணிருக்க. மகாமந்திரங்கள் உபதேசமானவாதான் அந்த கீர்த்தனையே பாட முடியும். ஏன்னா மந்திரத்தையே கீர்த்தனைக்குள்ள ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துட்டார். அந்த மந்திர கீர்த்தனை ஒரு கீர்த்தனைகள்லாம் சிதானந்தநாதோகம்னு தன்னுடைய தீட்சா நாமாதான் அந்த குருகுகன் முத்ர வராது, சிதானந்தநாதோகம்னு முத்ர வரும். அதுல ஒரு கீர்த்தனை சொல்ற போது விதேக கைவல்யம் ஆசுயேகி தேகி, எனக்கு சீக்கிரமா விதேக கைவல்யத்தை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார் அந்த மந்திர கீர்த்தனையில. கடைசியில அதே மாதிரி விதேக கைவல்யத்தை அம்பாள் கொடுத்தாள். அத பூர்வி கல்யாணியில மீனாட்சியுமே உதம் தேகின்னு ஒரு கீர்த்தனை, அதை பாடிண்டே இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த சரீர பந்தத்திலேருந்து தீட்சுவாளுக்கு விதேய கைவல்யத்தை அம்பாள் அனுகிரகம் பண்ணாள்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. இந்த விதேய கைவல்யத்தை விரும்பி அடைஞ்சவர் சரபங்கர். ஆனா பகவானோட இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும், அவர் மறுபடியும் தரிசனம் பண்ணும்னு அதுக்காக சரீரத்தோட உயிர் தட்டி வச்சுட்டு ஜீவன் முக்த நிலையில் இருந்தவர் சுதீக்ஷ்ணர். ரெண்டு பேருக்கும் அனுகிரகம் பண்ணி ரிஷிகளுக்கெல்லாம் அபயப்பிரதானம் பண்ண போறாள் சுவாமி. ரிஷிகள்லாம் வந்து பகவான்கிட்ட முறையிடுற பொழுது நீங்கள்லாம் கவலைப்படாதுங்கோ, ராட்சசாளுடைய குடும்பம் தாங்க முடியலன்னு முறையிட்டாள். பவதாமர்த்த சித்தியர்த்தம் ஆகதோகம் யதிருச்சயஹ, உங்களுடைய காரியத்தை முடிக்கிறதுக்காக தான் நான் ஈஸ்வர சங்கல்பத்தால வந்திருக்கேன். எதிர்ச்சகா, இவர் தான் ஈஸ்வரன். ஆனா ஆகதோகம் எதிர்ச்சகா, எதிர்ச்சாது ததிச்சாசியார். எதிர்ச்சையா ஒரு விஷயம் நடந்தா அவனுடைய இச்சையால் நடக்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். கீழே ஒரு நாள் சொல்லியிருக்கேன். அதனால தஸ்யமே எம் வனேவாசா பவிஷ்யதி சதா பலஹ. அதனால நான் காட்டில் வாசம் பண்ணது உங்களுக்கெல்லாம் பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். நீங்கள்லாம் என்னுடைய பிராதாவுக்கும் எனக்கும் என்ன வீரியம் இருக்கு அப்படின்னு பஷ்யந்து வீரியம் ரிஷயா சப்ராதுருமே தபோதனாக, எனக்கும் என் தம்பிக்கும் இருக்கக்கூடிய வீரியத்தை நீங்கள் தான் சீக்கிரமா பார்க்க போறேள், ராட்சசால் எல்லாரையும் நிகரம் பண்ணி அனுகிரகம் பண்ண போறேன்னு வாக்கு கொடுத்துட்டாள் சுவாமி. ரிஷிகளுக்கெல்லாம் இப்படி அபயப்பிரதானம் பண்ணாள்னு சொல்லி இன்னைக்கு பூர்த்தி பண்ணிட்டு இதுக்கு சீதை மேல ஆட்சேபம் சொல்ல போறாள் சுவாமி. ரொம்ப ரொம்ப ரசமா தன்னுடைய வாக்கை டிஃபெண்ட் பண்ணி சொல்ல போறாள். தர்மத்துடைய பெருமையை ரொம்ப சொல்லியிருக்காள். அதுக்கு மேல அகஸ்தியருடைய ஆசிரமத்துல போய் அகஸ்தியர் கொடுத்த அஸ்திரங்கள்லாம் பெற்றுக்கொண்டு பஞ்சவட்டியில வாசம், அதுல ஹேமந்த ரிது வர்ணனம், மேல சூர்பனக ஆகமனம், கரவதம், இதெல்லாம் சொல்லணும் நாளைக்கு சொல்லணும். மேல ஆரண்யகாண்டம் தொடர்ந்து எவ்வளவு தூரம் பகவான் கொண்டு போறாரோ, மங்களகரமான ஒரு கெட்ட பரியந்தம் சுவாமி கொண்டு போகணும். எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணம்னு பிரார்த்திச்சு இப்ப மங்கள ஸ்லோகத்தோட பூர்த்தி பண்ணிக்கிறது. பதகமலம் கருணாநிதயே வரிவஸ்யதியோனு தினம் சசிவே ஐ கமலே கமலாநிலயே கமலாநிலயஸ்ய கதம் நபவேத் தவ பதமேவ பரம் பதமித்யனுஷீலயதோ மம கின்ன சிவே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினிரம்யகபர்தினிசைனசுதே பாதபததாதரணமோத பரிபூர்ணம் ஜீவமுகதேவ ஜனசேவன பதாங்க்ரிம் ருக்ஷபவ மோக்ஷகிருத தீக்ஷநிஜவீக்ஷம் வாதபுரநாதமிமமாதனுஹிருதஜ்ஜே ப்ராஹ்மே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹி சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூப ஸ்வதைதசம் சேவக ரோகஹர்த்ரே வாதானயாதீஷ நமோ நமஸ்தே.
மங்களம் கோசலேந்திரனாஜ மகனீய குணாத்மனே மங்களம் கோசலேந்திரனாஜ மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி துனுஜாய சார்வபௌமாஜ மங்களம் மங்களம் மஸ்கரீந்திரனாஜ மகனீய குணாத்மனே அனந்தராமகதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திர ஸ்வரூபாஜ பாராயண பராகச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்யாய சம்யமீந்திராஜ மங்களம் காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சனேயாய மங்களம் ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராமராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சனேய ஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாபிய பரிபாலயந்தாம் ஞாயேன மார்கேண மகீ மகிஷாஹ கோபிராமணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தாஹ சுகினோ பவந்து காலே வர்ஷது பர்ஜன்ய பிருத்திவி சஸ்யசாலினி தேசோஜம் க்ஷோபரகிதோ பிராமணா சந்து நிர்பயாஹ காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா பிரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி நாராயணாயேதி சமர்ப்பயாமி ஸ்ரீராமச்சந்திரஹ ஸ்ருதபாரிஜாதக சமஸ்தகல்யாணகுணாபிராமஹ சீதாமுகாம்போருகச்சஞ்சரீகஹ நிரந்தரம் மங்களமாதனோது த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பயே தேன த்வதங்கிரிகபதே ரதிம் மே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷரபதம் ப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்து தே விசர்க பிந்து மாத்ராஶ்ச பத பாதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தம க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தம யஜேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்து தே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பாசரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம் நம.